जय राम माधव कुंज बिहार जय राम जय कुंज बिहार हरे कृष्ण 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 हरे हरे जय हरे राम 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 हरे हरे। Hare Krishna. Thank you, Mataji, Prabhuji. Super, Prabhu. Hare Krishna. So, warm welcome for today's Bhagavad Gita session. நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரபு ஒரு குரூப்ல ஒரு ரிமைண்டர் மெசேஜ் போட்டுருங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ओके मत यस मत ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं जीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावातन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष्णवः गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरये शृण्वतां स्वकथा कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तस्तो अभद्राणि वितनोति सुकृत्सतां नष्टप्रायेष अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्णा चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा टू एवरीवन।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்லைடு தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே. ஸோ நம்ம 12வது அத்தியாயம் பார்க்க போறோம். அது வந்து பக்தி யோகம் இல்லையா? ஸோ நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள இந்த தலைப்புக்குள்ள போகலாம். இதுல வந்து மொத்தம் 20 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து 3ஆ பிரிச்சிருக்காங்க. முதல்ல 7 ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்தி கிருஷ்ணா பக்தி தொண்டு தான் சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. ஓகேவா? அருவ பிரமத்தை வழிபடுபவரை காட்டிலும் உருவ வழிபாடே சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கிருஷ்ணர் சொல்றாரு நமக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பக்தர்கள் வந்து பக்குவமானவர்கள்ன்றதை காமிக்க போறாரு. இவங்க கிருஷ்ணர் தாமே பக்தர்களை விடுவிக்கின்றார். ஓகேவா? அவரே வந்து கட்டுண்டா நிலையில இருந்தக்கூடிய பக்தர்களை அவர் விடுவிக்கிறாருன்றதை நம்ம பார்க்க போறோம். இதுதான் இந்த 3 தலைப்புகளை வந்து ஃபர்ஸ்ட் 7 ஸ்லோகத்துல பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து 5 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பக்தி தொண்டின் ஏணிப்படிகள், அதாவது தூய பக்த நிலையை அடையறதுக்கு வந்து கிருஷ்ணரே சொல்லி கொடுக்குறார். உன்னால எதை பண்ண முடியலோ இதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மாறு ஆல்டர்னேட் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறார். பக்குவம் அடைந்த நிலை, சாதனை அதாவது பயிற்சி நிலை, கர்மயோகம். கீழே இருந்து மேலே போறது கர்மயோகம், சாதனா, அப்புறம் பக்குவம் அடைந்த நிலை. அதுக்கடுத்து கடைசி பகுதி பார்த்தீங்கன்னா 13ல இருந்து 20 வரையும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு பிரியமானவர்களாக அவர்களுடைய குணாதிசைகள் ஒரு 30 வைஷ்ணவ குவாலிட்டிஸை வந்து இங்க சொல்லி கொடுக்குறார் நமக்கு. அவருடைய நடத்தை, பிற உயிரினங்களிடத்தில் வெளிப்படுத்தும் நடத்தை, நிகழ்வுகளை எதிர்கொள்ளும் விதம். நமக்கு லைஃப்ல ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா நம்ம எப்படி ஃபேஸ் பண்றோம், நம்ம வேற ஒருத்தவங்க கிட்ட எப்படி நடக்கிறோம், அப்புறம் பகவானிடத்தில் வெளிப்படுத்தும் நடத்தை. ஓகேவா? ஒருத்தர்கிட்ட மாத்திரம் நடத்தை இல்லை பாருங்க, சுய நடத்தை, வேற ஜீவராசிகள் கூட்ட, அப்புறம் ஒரு சூழ்நிலை வந்தா கடவுள்கிட்ட அவங்க எல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க, தூய பக்தர்களுடைய குணாதிசைகளை வந்து கிருஷ்ணர் வந்து விளக்குறார். ஓகேவா? இது வந்து இந்த தலைப்பு வந்து பக்தி யோகம். ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்லைட் எல்லாம் ஏன் பிரபு இப்படி தெரியுது? மேபி நெட்வொர்க்னால கொஞ்சம் உங்களுக்கு லோட் ஆகிறதுக்கு டைம் ஆகுது. சோ நான் என்ன பண்ணணும் அப்போ? ஒரு அதே பேஜ்ல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் பண்ணா வைங்க மாட்டாச்சு, கொஞ்சம் லோட் ஆகுதான்னு பார்ப்போம். ஓகே. சோ யார்கிட்ட அது பகவத்கீதை இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. अर्जुन उवाच एवं सततयुक्ताये भक्ताश्रवां पर्युभाषते ये साप्याश्रम अव्यक्तं तेषां के योगा வித்தமகாக. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உனது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களாக அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரபு என்ன பிரபு க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஓபன் பண்ணட்டா? ஹரே கிருஷ்ணா. ஒன் செகண்ட் மாதாஜி. ட்ரை பண்ணுங்க மாதாஜி. என்ன புக் இருந்தா கூட அப்படியே நீங்க ஆடியோவா நீங்க சொல்லுங்க மாதாஜி, ஸ்டோக்கா அவங்க படிக்கிட்டு மாதாஜி. உங்களுக்கு தெரியுதா இல்லையா மாதாஜி? இல்ல உங்களுக்கும் தெரியலையா? தெரியல எனக்கு தெரியல. இல்ல நமக்கு தெரியல, அது ஸ்கிரீன் ஷேர் பண்றதுன்னு நமக்கு மேபி தெரியாம இருக்கலாம். அவங்களுக்கு மாதாஜிக்கு அவங்களுக்கு டவுன்லோட் பண்ணிப்பாங்களா, அவங்களுக்கு தெரிஞ்சா அப்படியே ஆடியோவா சொல்லுங்க மாதாஜி. இல்ல யாருக்காவது ஷேர் பண்ணுங்க மாதாஜி, அவங்க போட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு தெரியுதான்னு கூட பார்க்கலாம். நீங்க அனுப்புறீங்களா பிரபு? என்கிட்ட லேப்டாப் இல்ல, யாருக்காவது லேப்டாப் இருக்குங்களா? எங்கிட்ட இல்லையே. இருங்க பிரபு, இன்னொரு முறை. யுக்தாயே
எனக்கு வந்து தெரியுது பிரபு. ஸ்கிரீன் ஷேர் பண்ணும்போது அதான் தான் தெரிய நெட்ல மாட்டேங்குது. அதான் புரியுது மாதா, அதுதான் புரியுது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இல்லைன்னா நான் அப்புறம் இதை ட்ரை பண்றேன். இன்கேஸ் ஆகலைன்னா வேதா பேஸ்ல போய் எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளவுதான் பண்ண முடியும். ஏவம் சதத யுக்தாயே பக்தியாஸ்துவம் பரியுபாசதே ये चापि अक्षरम अव्यक्तम தேஷாம் கே யோக வித்தமக. ஸோ இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் இங்க கேள்வி கேட்கிறார். ஓகேவா, அது என்னப்பா கேள்வின்னு பாத்தீங்கன்னா யாரு சிறந்தவங்க. ஓகேவா, ஏவாம் சத்தத்தை யுக்தாயே பக்தாஸ்தாம் பரியுபாசதே. பக்தார்கள், பக்தாஸ்னா இங்க பக்தர்களை குறிக்கிறாங்க. ஓகேங்களா, அவங்க சிறந்தவர்களா இல்ல அருவ வழிபாட்டை வணங்குறாங்க, அவங்க சிறந்தவங்களான்னு கேள்வி கேட்கிறார். ஓகேவா, அர்ஜுனனுடைய கேள்வி புரிஞ்சிச்சுங்களா இப்போ உங்களுக்கு? புரிஞ்சுது மாதாஜி. ஓகே, ஸோ இதுல இருக்கிறவங்க யாரு? ஏச்சாப் அக்ஷரம் அவ்வியக்தம். அக்ஷரம்னா நம்மள புலன்களுக்கு அப்பாற்பட்டது இல்லையா. அது பாத்தீங்கன்னா அருவ வழிபாடு இல்லையா. அதாவது ரூபம் இல்லாம வழிபடுறதுதான் அருவ வழிபாடுன்னு சொல்லுவோம் இல்லையா. அவங்க சிறந்தவங்களான்னு அப்படின்னு கேக்குறாங்க. சரிப்பா, அதுல யார் ரொம்ப பர்ஃபெக்ட் இதுலன்னு அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. ஓகேவா, ஸோ நமக்கு தெரியும் நம்ம எந்த யோகத்தை பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா, அருவவாதிகள் அண்ட் உருவவாதிகள் இல்ல, பர்சனலிஸ்ட் அண்ட் இம்பர்சனலிஸ்ட் சொல்லிட்டு இங்கிலீஷ்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு பிரபுபாதா ஸ்ரீமத் பாகவதத்துல எழுதும் போது ஒரு எக்ஸாம்பிள் எழுதுறாரு. அது என்னன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம கிளாஸ்ல நான் சொல்லியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. அதாவது ஒரு பால் நம்ம பால் டம்ளர் நம்ம முன்னாடி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ பாலை பத்தி ஒருத்தர் சொல்றாங்க. அதாவது பால் வெண்மையான நிறத்துல இருக்குப்பா, பால் சாப்பிட்டா உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதை நம்ம கேட்டுக்கிட்டோம். தெரியுதுங்களா பிரபு? தெரியுது மாதாஜி. ஓகே, பக்தி யோகம். தேங்க்யூ. ஸோ ஸோ பக்தி தொண்டே தலை சிறந்ததுன்ற தலைப்புல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அது காது வழியா கேட்டுட்டு இருக்காரு பாலுடைய தன்மைகளை. அப்புறம் அதை நுகர்றாங்க. நுகர்னா அந்த பாலுடைய நறுமணம் இருக்கும் இல்லையா, அதை உணர முடியும். அப்புறம் தொட்டா அந்த பால் சூடா இருக்கா இல்ல சில்லுன்னு இருக்கான்னு தெரியும். ஹாட் மில்க் ஆர் கோல்டு மில்க்னு சொல்லுவோம் இல்லையா, அது இல்லையா. அதுக்கு அடுத்தது கண்ணில் பார்த்தா வெள்ளையா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா குடிச்சாதான் அதனுடைய இந்த தன்மைகள் எல்லா விதமான புலன்களால அனுபவிக்கப்பட்ட தன்மைகளை குடிக்கிற ஒரே ஒரு செயல் மூலயமா நம்மளால அனுபவிக்க முடியும். அது திரவியமா இருக்கு, சுவையா இருக்கு, குடிச்சா தெம்பு இருக்குது, எனர்ஜி வருது, கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு உணர்றோம். ஆமாவா? எஸ் மாதாஜி. அது மாதிரி நம்ம கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை எப்படி அணுகிறோம்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மாத்திரம் வச்சு அனலைஸ் பண்ணிட்டு பாக்குறது, நமக்கு தெரிஞ்ச தத்துவங்களை வச்சு நமக்கு கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும் பார்த்து முயற்சி எடுத்தா அவருடைய தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுதான் பிரம்மன் வழிபாடு. அதாவது அருவவாதிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடவுளை மனசால தியானிச்சு உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை லயிக்கிறாங்க. அவங்க யாரு பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகிகள். அவங்க கூட பாத்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு பகுதியை தான் உணர்றாங்க, முழுமையா உணர முடியல. அவங்க பரமாத்மாவை உணர்றாங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னா எப்படி ஒருத்தன் குடிச்ச எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கிறா இல்லையா, அது மாதிரி கிருஷ்ணனுக்கு பாத்தீங்கன்னா அர்ச்சா விக்கிரகத்துக்கு சேவை வழிபாடு, அதாவது அன்பு பக்தி தொண்டு, அனன்ய பக்தி தொண்டு செஞ்சுட்டு அவனால என்ன பண்ண முடியுது, கடவுள் ரூபம் உள்ளவர், அதனால புரிஞ்சுக்கிட்டு அனன்ய பக்தியை பண்ணுவான். இது மூணுல எது சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா யாராவது சொல்றீங்களா? லாஸ்ட் மாதாஜி, உருவ வழிபாடு, விக்கிரக வழிபாடு. ஏன்னா மீட்டதெல்லாம் பிரம்மனும் சரி, ஹரே கிருஷ்ணா, பரமாத்மாவும் சரி பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பகுதி தான். அதை அடைஞ்சா மாதிரி நம்ம கோல் ரீச் ஆகல, மறுபடியும் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகணும். அங்க இருந்து நம்ம முயற்சி பண்ணி மறுபடியும் அந்த அல்டிமேட் கோலுக்கு போகணும். ஓகேங்களா? சோ இதுதான் அர்ஜுனனுடைய கேள்வி. யார் பக்குவமானவர்? பக்தி தொண்டால் பகவானை வழிபடுபவர்களா இல்ல தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? ஓகேங்களா? சோ இதுல என்ன ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்ட் ஆன்சரு
குரு வழிபாடுங்க. ஃபர்ஸ்ட் குரு வழிபாடு ஃபர்ஸ்ட் ஒன் மாதாஜி. பகவானை வழிபடுறது. சூப்பர். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 2வது ஸ்லோகத்துல வந்து இப்ப வந்து கேள்வி கேட்டுட்டாரு. எப்பயுமே நம்ம அர்ஜுனனுடைய தனி சிறப்பு என்ன, நமக்கோசம் எல்லாத்தையும் கேள்வி கேட்டு வச்சிடுறாரு. அதுக்கு இப்போ கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னா சலிக்காம எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப 2வது ஸ்லோகம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. मय्यावेश्य मनो श्री भगवानुवाच मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्त उपासते सरत्तया प्रयो वेदाश्च मे युद्धमा मदः. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण சரி, माता। இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் வந்து பேசுறார். என்ன சொல்றாரு? மையா வேஷ மனோ ஏமாம். அதாவது மையா வேஷ மனோ ஏமாம், அதாவது மனோன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மனசு, இல்லையா? அதுக்கு அடுத்தது 2வது லைன் பாருங்க. நித்திய யுக்தா உபாசத்தே, உன் மனசால நீ என்ன பண்ணு, நித்தியமா என்ன வந்து உபாசனை பண்ணு அப்படின்னு சொல்லு. ஹரே கிருஷ்ணா. மனதில் நான் பேசுறேன். சொல்லுங்க மாதாஜி. கரெக்ட் மாதாஜி, நீங்க கரெக்ட். மையா வேஷ மனோயே மாம் நித்திய யுக்தா உபாசத்தே, உன் மனசுல என்ன வச்சுட்டு எப்பொழுதுமே, இன்னைக்கு நாளைக்கு மாத்திரம் நாள் அப்படி இல்லை, எப்பொழுதுமே காலையில நினைக்கிறது மாத்திரம் இல்ல, சாயங்காலமும் நினைக்கணும், மத்தியானமும் நினைக்கணும். நித்திய யுக்தா உபாசத்தை, என்ன வழிபடு. அப்படி எப்படி வழிபடுறேன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தையா பரயோபேதாஸ். ஸ்ரத்தையான்னா என்ன அர்த்தம்னா நம்பிக்கையுடன். அதுவும் எப்படியாப்பட்ட நம்பிக்கை, திவ்யமான பரயோபேதா சொல்றாங்க பாருங்க. ஸ்ரத்தையா பரையோன்னு என்ன, நித்தியமான திவ்யமான நம்பிக்கையோட அவரை மேல வச்சு நம்ம என்ன பண்ணணும், தேமே யுக்தா ஆத்ம மதக. ஓகேவா? சோ அப்படி பண்ணிட்டு இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பக்குவமானவர்கள் சொல்லிட்டு சொல்றார். இந்த ஸ்லோகம் புரிஞ்சுச்சிங்களா? ரெண்டு வார்த்தையில நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, மனசை எப்பவுமே கிருஷ்ணர் மேல வைக்கணும், அவரை வழிபடணும். அந்த எந்த நம்பிக்கையோட, திவ்யமான நம்பிக்கையோட வழிபடணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்படி பண்றவன் தான் பாத்தீங்கன்னா யுக்தாத்ம மதக. யுக்தாத்மான சிறந்த யோகின்னு அப்படின்னு சொல்றாரு, பக்குவம் அடைந்த யோகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ இதுல இருந்து அந்த என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அவன் அனன்ய பக்திய பண்றான். ஏன்னா இங்க என்னென்ன வார்த்தை சொல்லியிருக்காரு, நித்திய யுக்தா, இல்லையா? மனசுல பண்றதுனால அவன் எப்படியாப்பட்ட யோகின்னு பாத்தீங்கன்னா பெஸ்ட் யோகி. அவன் தான் வந்து தூய பக்தன். அவன் வந்து பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி பண்றான். ஏன்னா பக்தியில பல வகைகள் இருக்கு. அனன்ய பக்தினா வந்து கலப்படமற்ற தூய பக்தி. ஓகேவா? அதுதான் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒப்பீடு இருக்கு. ஒருத்தங்க வந்து என்ன பண்ணுங்க, ஃபுல்லா அருவத்தை படிங்க, இன்னொருத்தர் பக்தரை பத்தி படிங்க. படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. அருவவாதி அருவத்தின் மீது தியானம், புலன்களை கட்டுப்படுத்துதல், உபனிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சமஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு. கஷ்டமானது, கடவுளுடன் எந்த உறவும் இல்லை, நமது முயற்சியை சார்ந்தது, முழுமையற்ற உணர்தல். சத்சித். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அருவவாதிகள் என்ன பண்றாங்கன்னா அருவத்து மேல, அதாவது தீபம் என்ற இந்த ஜோதி மேல வந்து தியானம் பண்றாங்க. சோ அதுக்கு தியானம் பண்றாங்கன்னா அவங்களும் வந்து புலன்களை கட்டுப்படுத்துறாங்க. அதை எப்படிப்பா பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா உபநிஷங்கள் வேதங்கள் எல்லாம் படிச்சுட்டு அதுல வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு என்ன தேவை, சமஸ்கிருதம் கத்துக்கணும், இல்லையா? அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லையற்ற உணர்வு இருக்கு. அந்த பாதை வந்து ரொம்ப கடினமானது. இது யார் சொல்றாரு? பகவான் கிருஷ்ணரே சொல்றாரு. ஓகேவா? கடவுளுடன் எந்த உறவும் இருக்கிறது இல்லை. அவங்களா கற்பனை பண்ணி யூகிச்சு வேதங்களை என்ன சொல்லிக்கோங்க அதை பண்ணி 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 போகணும். எவ்வளவு அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோன்றது கூட அவங்களால தெரியாது. ஓகேவா? சோ இந்த வந்து பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரக ஆராதனை பண்றாங்க, புலன்களை வந்து கட்டுப்படுத்தல, ஈடுபடுத்துறாங்க. எனக்கு பாட்டு கேட்கறது பிடிக்குமான்னா நான் கிருஷ்ணர் பாட்டை கேட்பேன், அதனால என் புலன்கள் வந்து என்ன ஆகும், சந்தோஷமாகும், இல்லையா? இங்க உபநிஷத்து மூலமா பிரம்மனை வழிபடுறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நவவித பக்தி மூலமா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், தாசியம், சாக்கியம்,
ஆத்ம நிவேதனம் இந்த ப்ராசஸ்ல ஏதோ ஒரு ப்ராசஸ் எடுத்து பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாரும் பண்ணலாம். அதாவது சின்னவங்க பண்ணலாம், பெரியவங்க பண்ணலாம், பெண்கள் பண்ணலாம், ஆண்கள் பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். இந்த பக்தி ப்ராசஸ் ஈஸி. இதுல வந்து கடவுளோட நெருங்கிய உறவு கிடைக்கும் இல்லையா? நம்ம ஆரம்பத்துல இருக்கிறதுக்கும் இன்னைக்கு நம்ம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? இருக்குங்க மாதாஜி. இருக்குங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2 பேர் தான் பதில் சொல்றாங்க, குமுதா ரவி மாதாஜி அண்ட் சண்முக பிரபுங்களா? வேற யாருக்கும் மாற்றங்கள் தெரியலீங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது தெரியலன்னா நம்ம என்ன பண்ணணும், கூடுதலா வந்து ஜபம் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே. ஸோ நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா நமது முயற்சி, இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முயற்சியும் இருக்கணும், கடவுளுடைய ஆச்சாரியர்களுடைய அனுகிரகமும் இருக்கும். ஓகேவா? கிருஷ்ணர் வந்து பார்ப்பாங்க, எப்படியா இந்த கஷ்டப்படுற ஆத்மாவை நான் கூட்டிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்குதான் அப்பப்போ வந்து ஆச்சாரியர்களை அனுப்பிச்சு வைக்கிறார். ஆச்சாரியர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய பிரதிநிதி. கடவுள் வேற யாரு, ஆச்சாரியர்களும் கடவுள் வந்து வித்தியாசம் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க வந்து என்னதான் படிச்சு சக்சஸ் ஆனா கூட இந்த அருவ பிரம்மத்துல வந்து ஃபுல் சக்சஸ் இருக்கிறது இல்லை. ஏன்னா அங்க வந்து 2 ஸ்டெப் தான் இருக்கு, சத்து சித்து. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் முழுமையா உணர்றாங்க சச்சித் ஆனந்தம். அங்க வந்து ஆனந்தம் இல்லை, இங்க வந்து சத்து சித்து ஆனந்தம். இது நித்தியமானது, திவ்யமானது, ஆனந்தமயமானது. அங்க வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது, ஆஹ் ஞானமயமானது, அங்க ஆனந்தம் இல்லை. அதுதான் இங்க இருக்கிற டிஃபரன்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து எதை வழிபடலாம் நீங்க டெசிஷன் பண்ணுங்க. அருவத்தையா இல்ல உருவமான கிருஷ்ணரையா? உருவமுள்ள கிருஷ்ணர். உருவமுள்ள கிருஷ்ணர். ஓகே, சூப்பர் சூப்பர். அறிவோ. ஓகேவா? ஸோ சிக்கலான வழிமுறையானது எளிமையான வழிமுறையை விட சிறந்த பலன்களை தரும் என்று கூற இயலாது. ஓகே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வெளிப்படையான விஷயங்களின் அடிப்படையில் தேர்வு செய்வதை நிறுத்துவோம். நம்ம எல்லாத்தையும் மேலோட்டமா பார்த்து பார்த்து தான் எல்லாம் செய்யற ஆளுங்க இல்லையா? எதுவுமே உள்ள என்ன இருக்கு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கறதே இல்லை. கரெக்டா? எஸ் மாதாஜி. இல்லையா? நம்ம வந்து அலசணும், அலசி ஆராயணும். வேதங்களை என்ன சொல்லியிருக்காங்க, அப்புறம் ஆச்சாரியர்கள் என்ன ஃபாலோ பண்றாங்க, அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? இதுல எது பிளஸ் மைனஸ் நம்ம இங்க பார்க்கணும் இல்லையா? நம்ம வேற விஷயத்த எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம் நவவித பக்தி. ஸ்ரவணம்னா கேட்கறது. அதுக்கு வந்து உதாரணம் பரிஷித் மகாராஜா, அவர் வந்து கேட்கிறார் இல்லையா? அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரவணம் கீர்த்தனம், அதாவது கடவுளுடைய புகழ பாடுறது. அதே இதுல கூட நம்ம சுகதேவ கோசாமி என்ன பண்றாரு, பாகவதம் சொல்றார், அதனால அவர் புகழ பாடுறார். ஸ்மரணம் நினைவு கூறுது, யார் எப்பவுமே ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கிறதா பிரகலாதர் இல்லையா? அப்புறம் பாத சேவனம், அது யார் பண்ணிட்டு இருக்காங்க நித்தியமா, லக்ஷ்மி தாயார். அர்ச்சனம் கடவுளை வந்து வழிபடுதல், அது வந்து அக்ரூரர் பண்றார். ஓகேவா? வந்தனம் கடவுளுக்கு வந்து பிரார்த்தனை செலுத்துறது. தாசியம் கடவுளுக்கு வந்து சேவகனா இருக்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தாசியம்னாவே அனுமன் தான் ஞாபகம் வருவார். சக்கியம்னா நம்மளுடைய அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய நட்புணர்வு. ஆத்ம நிவேதன பலி மகாராஜா இல்லையா? இதுதான் வந்து நவவித பக்தி. ஓகேவா? சோ இங்க எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அர்ச்சனம் பிரித்து மகாராஜர், வந்தனம் அக்ரூரர். ஓகே. ஸோ பக்குவம் அடைவதற்கு எளிதான வழி எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுதல். எப்படிப்பா பக்குவம் அடையுதுன்னு நமக்கு இமிடியேட்டா கேள்வி வரும். அதுக்கு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே அவரை நினைக்கிறோம், அவரை நினைச்சா அவரை போல ஆளான்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி, பூஜா மாதாஜி. மாதாஜி இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் படிங்கப்பா. சரியில்லை மாதாஜி, அதனால வேற யாராவது படிக்க. மௌனசுந்தரம் பிரபு படிக்கிறீங்களா? ராமூர்த்தி பிரபு படிக்கிறீங்களா? ராமூர்த்தி பிரபு நான் படிக்கிறேன் மாதாஜி. ஏத்வக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கம் அச்சிந்தயம் ச கூட்டஸ்தம் அச்சலம் திருத்வம் சந்நியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயः தே பிராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூத ஹியரதः. கிருஷ்ணா.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு இங்க 3வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பிரம்மன் வழிபாடு பண்றாங்களே அவங்களுடைய தன்மைகளை வந்து இங்க சொல்றாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏத்வக்ஷரம் அனிர்தேஷ அவ்யக்தம் பரிபாசதே. ஏத்வக்ஷரம் அதாவது மாதாஜி நீங்க பேசுறது கேக்குது, மியூட்ல இருந்துட்டு படிங்க மாதாஜி. ஏத்வக்ஷரம் அனிர்த்வேஷம், அதாவது அக்ஷரம்னா என்ன, நம்மளுடைய புலன்களுக்கு அப்பாற்பட்டது. ஓகேங்களா? அனிர்த்வேஷம்னா அது வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டது, அளவிட முடியாதது. அவ்வியக்தம்னா தோன்றாதது. இது இந்த தன்மைகள்லாம் எதுக்கு வந்து குறிப்பிடுறாங்கன்னா, பிரம்மன் இருக்காரு இல்லையா, ஜோதி வடிவத்துல, அவருக்கு தான் சொல்றாங்க. ஸோ இந்த 3 வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்ஷரம், அனிர்தேஷம், அவ்வியக்தம். தோன்றாத நிலையில தான் அந்த உருவ வழிபாடு இல்லாம ஒரு அருவமா ஜோதியா இருக்காரு. இந்த பாயிண்ட் புரியுதுங்களா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதா, புரியுது புரியுது மாதாஜி. மாதாஜி. இந்த தன்மைகளை கொண்டதுதான் வந்து பிரம்மன். அவர் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சர்வத்திர காம் அச்சிந்தியம் அச்சிந்தியம் ச கூட்டஸ்தம் அச்சலம் துருவம். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் சர்வத்திர, அதாவது எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்காரு. அச்சிந்தியம் வந்து இன்கன்சீவியபிள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. கூட்டஸ்தம்னா நடுவுல இருக்காங்க. அச்சலம் துருவம், அது அசைவன அல்ல, நிலையா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பிரம்மனுடைய தன்மைகளை சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா, அந்த பிரம்மனை வழிபடுறாங்களே அவங்களுக்கு என்ன தகுதிகள் வேணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சன்னியாமேந்திர கிராமம் சர்வத்திர சமபுத்தையக, அதாவது அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, சன்யா மேந்திர கிராமம், அதாவது எல்லா புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்ன பாயிண்ட் பாத்தீங்கன்னா, சர்வத்திர சமபுத்தையக, சமபுத்தையக, சமமா இருப்பாங்க எல்லா ஜீவராசிகளுக்கிட்டையும். தே பிராப்னுவந்தி மாம் ஏவ சர்வபூதா ஹிதே ரதக, எல்லா உயிர்வாழிகளுக்கும் வந்து அவங்க நன்மையை தான் செய்வாங்க. ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா இந்த பக்தர்கள் நினைக்கிறாங்க பாருங்க, அதே மாதிரி தன்மைகளும் இவங்க கிட்ட இருக்கு. புலன்களை கண்ட்ரோல் படுத்துறாங்க, எல்லார்கிட்டயும் சமமா நடந்துக்கிறாங்க, எல்லாருடைய நலம் விரும்பிகளா இருக்காங்க. ஓகேவா? பிரம்மத்தை வழிபடுவர். ஆனா அவங்க எடுத்திருக்க பாதை வந்து ரொம்ப கடினமானது. அவங்க மறைமுகமா கடவுளை வந்து சேர்றாங்க. இந்த ஸ்டெப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு புரியல. கிருஷ்ணரை தான் நான் போய் சேர்றேன், கிருஷ்ணருடைய பகுதியை தான் நான் போய் சேர்றேன்னு தெரியாம இந்த விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம சாப்பாடு கொடுத்தாங்கன்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், தலையை சுத்தி வாயில வைப்போமா, நேரா வைப்போமா? நேரா வைப்போம். அதுதான் ஈஸி இல்லையா, சிம்பிள். தலையை சுத்தி வச்சா நம்ம எவ்வளவு சாதம் நம்ம வாயில வைப்போமான்றது ஒரு டவுட். எத்தனை பேருக்கு வாய் தலை சுத்தி வச்சா கையை எட்ட முடியும் இல்லையா? அது சிந்தும், அது சக்சஸ் ஆகாது. அது மாதிரிதான் வந்து பிரம்மன் நிலையை வந்து நம்ம பண்றது அது மாதிரி. சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா அது. ஓகேவா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ இவங்களும் வந்து கம்மியானவங்க இல்ல, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அருவவாதிகள் தானே நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்மனை உணர்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றாங்க இல்லையா? புலன்களை கண்ட்ரோல் பண்ணி மனசை வந்து நிலைநிறுத்தி பண்றாங்க. ஆனா இதெல்லாம் வந்து எப்படியாப்பட்ட விஷயம், கஷ்டமான விஷயம். ஓகேவா? எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஓகேங்களா? சோ இந்த ப்ராசஸ் வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? பகவான் கிருஷ்ணரே சொல்றார். ஓகேவா? சோ அது நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 3வது ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா, அதனுடைய தன்மைகள் இங்க வந்து சம் அப் பண்ணிருக்காங்க. சோ பிரம்மனுடைய தன்மைகள் என்னென்ன? தோன்றாதது, புலனுக்கு எட்டாதது, எங்கும் நிறைந்தது. அதான் பாருங்க, சர்வத்திர காம் அச்சிந்தியம் படிச்சுமா, சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, மாற்றம் இல்லாதது, நிலையானது, அசையாதது. கூட்டஸ்தம் அச்சலம் துருவம் 3வது ஸ்லோகத்துடைய தன்மைகள் இங்க சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து வழிபாட்டு முறை பாத்தீங்கன்னா, இந்த போஸ்டர் பாருங்க, புலன்களை கட்டுப்படுத்தணும், எல்லாரிடமும் சமமா பழகணும், எல்லாருக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய செயலை தான் பண்ணணும்னு சொல்றாங்க. அவங்களுடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த சிரமத்துடன் இறுதியில் அதே இலக்கை அடைகிறார்கள். ஓகேவா? கடைசியாவை என்ன அடைகிறாங்க? கிருஷ்ணரை தான் அடைகிறாங்க, கிருஷ்ணருடைய ஒரு பகுதியை தான் அடைகிறாங்க. ஆனா இந்த ப்ராசஸ்ல வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கும், சக்சஸ் எவ்வளவு இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. சோ
क्लेशोऽधिकतरास्तेषाम् படிங்க பிரபு. क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम தேகவத்பிர் சோ இந்த பாதையில எவ்வளவு அளவுக்கு கஷ்டம் இருக்குன்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். கிளேஷோ திக்கதராஸ், எத்தனை துன்பங்கள் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அவ்வியக்தம் சேதசாம், அவ்வியக்தம்னா தோன்றாத, நமக்கு ஒரு விஷயம் கண்ணுக்கே தெரியல, அது எப்படி நம்மளால யூகிக்க முடியும்? ஆமாவா இல்ல? கண்ணுக்கு முன்னாடி இருக்குதே நம்மளால சரியா பண்ற முடியறது இல்ல. ஆமாவா இல்லையா? நம்ம ஒரு பொருளை வச்சுட்டு தேடுவோம் இல்லையா? கண்ணு முன்னாடியே இருக்கும் அந்த சாவி, கண்ணு முன்னாடியே இந்த சாவி இருக்கும், ஆனா ஊரெல்லாம் தேடுவோம். கரெக்டா? அந்த மாதிரி ஆளுங்க நம்மளால எப்படி இந்த அருவத்தெல்லாம் வழிபட முடியும் இல்லையா? சோ தோன்றாததா இருக்கிறத நம்ம வழிபடுறது கஷ்டம். எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்கள வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். ஓகேங்களா? ஏன்னா வழியில முன்னேற்றம் கஷ்டம், அப்புறம் ஃபெயிலியர் நிறைய இருக்கும் அதுல. அதனாலதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் விட்டுருப்பா, நீ இங்க இந்த பக்கம் வந்துடுன்னு சொல்றாரு. ஓகேவா? இந்த பக்தர்கள் பக்தி பண்ணும்போதே நம்ம என்ன படிச்சிருக்கோம், சுசுகம் அவ்வியக்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம். ராஜ வித்யா ராஜ குய்யம் பவித்ரம் இதம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் அந்த ஸ்லோகம் படிச்சுக்கலாம். ராஜவித்யா ராஜகுய்யம் பவித்ரம் இதம் உத்தமம் கிராமமும் தார்மையும் சூசுகம் கர்த்தும் அவ்வியம். அந்த ப்ராசஸ் பண்ணும்போதே அவங்களுக்கு என்ன இருக்குது, ஆனந்தம் கிடைக்குது. ஆனா அருவவாதிகளுக்கு அப்படி எல்லாம் இல்லை. பாருங்க எவ்வளவு நேரம் இந்த போஷன்ல நம்மளால உட்கார முடியும். நம்ம எல்லாரும் இப்ப நம்ம போனை வச்சுட்டு நம்ம இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். பட் நம்ம கண்ணு என்னென்ன தேடிட்டு இருக்குது, நம்ம யாரும் வீடியோல இல்ல கண்ணு என்ன பண்ணும், எந்த பேஜ் வேணாலும் ஸ்க்ரோல் பண்ணும். கரெக்டா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் மாதாஜி. மனசு என்ன நினைச்சிருக்கோம், நைட்டுக்கு என்ன டின்னர் சமைக்கலாம், இல்ல என்ன நாளைக்கு காலையில என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம், அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். நம்ம மனசு அப்படியே பட்டது இல்லையா? சோ இதனாலதான் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டார் கிருஷ்ணர். இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டார். அதனாலதான் சிம்பிளா நீ என்ன பண்ணு, பக்தி யோகத்தை பண்ணுப்பான்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ நீ இந்த அருவ நிலையை, தோன்றாத அருவ நிலையை வழிபட தேவையில்லை, உனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா வழிபடவோ தேவையில்லை. ஓகே? நீ என்ன ஆகலாம், பக்தி யோகியா மாறிடுன்னு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் ஈஸி. இந்த பக்தி யோகா தான் பாத்தீங்கன்னா டைரக்டா நம்மளால என்ன பண்ண முடியும், கடவுளுக்கு அன்பு தொண்டு செய்ய முடியும். ஓகேவா? சோ கர்மயோகியும் இல்லையா மாதாஜி, பக்தி யோகத்தை படிச்சுட்டோம்னா நல்லா தெளிவா புரிஞ்சுக்கலாம் மாதாஜி. சூப்பர் மாதாஜி. ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அருவத்துல கிடைக்கக்கூடிய கடலளவு பக்தி கடலளவு சந்தோஷம் பக்தர்களுக்கு ஒரு துளி அளவு கிடைச்சிருதான். அவங்களுடைய ஒரு கடல் அளவு சந்தோஷத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், இந்த பக்தர்கள் கிருஷ்ணரை பண்ணிட்டு கிடைக்கிற பக்தி ஒரு துளி அவங்களுக்கு ஒரு கடல் அளவுக்கு சமமாகுது. அப்ப எவ்வளவு அளவுக்கு முயற்சி பண்ணிருக்கணும் இல்லையா? இந்த பாயிண்ட் புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. புரியுதுங்க மாதாஜி, புரியுதுங்க மாதாஜி. அப்புறம் இன்னொரு உதாரணம் சொல்றாரு பிரபுபாதா. அதாவது நம்ம ஒரு லெட்டர் எழுதணும்னா அந்த தபால் பாக்ஸ்ல நம்ம போடணும் இல்லையா? நம்ம ஏரியால ஒரு காமனா ஒரு தபால் பெட்டி இருக்கும், அங்க போட்டா சாயங்காலத்திலயோ ஏதோ போஸ்ட் மாஸ்டர் அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி அங்க இருக்கக்கூடிய கடிதங்கள்லாம் எடுத்துட்டு போவாரு, ஆபீஸுக்கு எடுத்துட்டு போவாரு. கரெக்டா? அதே மாதிரி சில பேரோட வீட்டுக்கு முன்னாடி கேட்ல அதே நகல ஒரு சின்ன போஸ்ட் பாக்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா? நம்ம அதுல போய் நம்ம ஒருத்தருக்கு கடிதம் எழுதணும்னா அதுக்குள்ள போட்டா அது போய் சேர வேண்டிய இடத்துல சேராதுங்க இல்லையா? நகலுக்கும் அசலுக்கும் வித்தியாசம் தெரியணும் இல்லையா? ஒரு பழைய தபால் பெட்டி இருக்குது, அது வேலை செய்யாம இருக்குதுன்னா அதுல போட்டா கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்ம தபால் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகாது. அது மாதிரி நம்ம யார பக்தி பண்ணணும், எப்படி பக்தி பண்ணணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ நம்ம
அர்ச்சா விக்கிரக வழிபாடு பண்ணணும். யார் மூலியமா பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு மூலியமா நம்ம பண்ணணும்ன்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்பதான் வந்து கரெக்டான போஸ்ட் ஆபீஸ்ல லெட்டர் போடுறீங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு போய் கரெக்டா போய் ரீச் ஆகும். இல்லைன்னா அந்த நகல்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு மாத்திரம் தெரியும் நான் போட்டேன்னு சொல்லிட்டு, யாருக்குமே தெரியாது இல்லையா? எஸ் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. நம்ம புலன்களை வந்து கிருஷ்ண சேவையில ஈடுபடுத்தணும்னு சொல்லிட்டு இந்த பிக்சர்ல பார்க்கலாம். மனசு வந்து என்ன பண்ணணும்? யார நினைக்கணும்? ஓகே. காதுல என்ன கேட்கணும்? பகவான் நாமத்தை, கிருஷ்ணரை பத்தின அப்புறம் நாமத்தை கதை பாட்டு கேட்கணும், எல்லாம். கதையை கேட்கணும். ஹரிகதையை கேட்கணும், பகவத்கீதை படிக்கணும், பாகவதம் படிக்கணும், சைத்தன்ய சரிதாமிர்தம் படிக்கணும். நம்ம எதனா பேசணும்னா யாரை பத்தி பேசணும்? கிருஷ்ணர் பத்தி. ஏன் அவரை பத்தி பேசணும்? எதிர் வீட்டுக்காரு பக்கத்து வீட்டுக்காரன் பத்தி எல்லாம் பேசலாமே, ஏன் அவரை பத்தி தான் பேசணும்? அப்பதான் நமக்கு என்ன பக்தி லாபம்? பக்தி அவர் மேல லோகத்துக்கு போக முடியும். அதான் கரெக்ட். அதாவது நம்மளுடைய இருதயம் வந்து தூய்மை அடையுது. ஓகேவா? சோ நம்ம எதை வந்து சுவைக்கணும்? பகவானுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம். சூப்பர். அர்ப்பணிக்கப்பட்ட அது சாப்பிடணும். ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன் அவரது மாத்திரம் அவரது பிரசாதத்தை மாத்திரம் சாப்பிடணும்னு சொல்றாங்க? அவரு கர்மாவை எல்லாம் போக்கிட்டு தூய்மையானதை கொடுப்பாரு மாதாஜி. பாவம் இருக்காது மாதாஜி, சாப்பிடுற சாப்பாடு பாவம் நிக்குது. அந்த அந்த கரெக்ட் பிரபு. யாரு பேசுறது? பேர் சொல்லுங்க. அந்த காய்கறிகளுக்கும் உயிர் இருக்கிறது. உங்க பேர் சொல்லுங்க பிரபு. சுவாமிநாதன். கரெக்டா சொன்னீங்க. அந்த பிரசாதம் சாப்பிட்றதுனால நமக்கு பாவம் வராது. இல்லைன்னா அவருக்கு அர்ப்பணிக்காம சாப்பிட்டோம்னா நம்ம எல்லாம் யாரு? திருடர்கள். அப்புறம் பாவத்தை உண்பவர்களா ஆகிறோம் இல்லையா? சோ அதனால அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை நம்ம சாப்பிடணும். அதுதான் வந்து பிரசாதம். அது வந்து கடவுளுக்கு வந்து கண்டறிதல். அவருடைய கண்ணு கூட வேலை செய்யும் இல்லையா? அதனால நமக்கு பிரெயின்ல வந்து ஃபைன் டிஷ்யூ வளரும். ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன உதாரணம் சொல்றாங்கன்னா, ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில இடத்துல இப்போ நமக்கெல்லாம் கோவிட் டைம்ல நம்ம என்ன போட்டுக்கிட்டோம்? வேக்சின் போட்டுக்கிட்டோம் இல்லையா? அந்த வேக்சின் போட்டுக்கிட்டு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வருது இல்லையா? அது மாதிரிதான் ஏன்டா இந்த பிரசாதத்தோட முக்கியம்னா அதை வந்து நம்மள இம்யூனிட்டி கொடுக்குது நமக்கு. எப்படி அந்த ஒரு தடுப்பூசி, அதாவது தடுப்பூசி கரெக்ட் தானே? வேக்சினுக்கு கரெக்ட். தடுப்பூசி போட்டு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும் இல்லையா? அதனால வந்து நமக்கு பின்னாடி பெருசாலாம் நோய் வராது, வந்தா கூட சின்னதா வந்து போயிடும். அது மாதிரி பிரசாதத்தை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ தொடுதல்னா பக்தர்களை தொடணும். கடவுளுக்கு வந்து இந்த கை எல்லாம் இருக்கு இல்லையா, அவருடைய கோயிலை கிளீன் பண்றதுக்கும் அவருக்கு மலர்களை பறிச்சு மாலைகளை அணிவிக்கிறதுக்கோசம் நம்ம கைகளை யூஸ் பண்ணணும். கால்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கோயிலை வந்து வலம் வர்றதுக்கும் புனித யாத்திரை பண்றதுக்கும் நம்ம கால்களை யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து நுகர்ந்து வந்து அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்களையோ துளசியோ வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அருவவாத பாதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமமானது. ஓகே, ஸோ அப்புறம் கடினமானது. ஓகே, இது யார் சொல்றாங்க? கிருஷ்ணரே சொல்றாரு. ஸோ ஞான யோகி என்ன பண்றான்னா அவன் வந்து மறைமுகமான வழியை எடுத்துக்கிறான். பக்தி யோகி வந்து நேரடியா வழி எடுத்துக்கிறான். கிருஷ்ணர் இருக்காரு, அர்ச்சா விக்கிரகம் பண்ணும்போது என்ன முன்னாடி விக்கிரகம் இருக்கு, அதுக்கு சேவை சென்றார். சாப்பாடு கொடுக்குறாரு, குளிக்க வைக்கிறாரு, துணி போடுறாரு, மாலை போடுறாரு. ஒரு நம்ம வீட்டுல குட்டி பையன் இருந்து அவனுக்கு என்ன பண்ணுவான்? அவனுக்கு நம்ம தான் குளிப்பாட்டி விடுவோம், ட்ரெஸ் போட்டு விடுவோம் இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணருக்கு அவர் சேவை செய்யறாரு. ஸோ நேரடியான தொடர்போட அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால என்ன ஆகுது? மாயையிலிருந்து விடுபடுறாரு, தூய பக்தி அவருக்கு கிடைக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவரால் ஈஸியா வந்து தொடர்பு கொள்ள முடியுது இல்லையா? ஸோ கிருஷ்ணருடன் தீவிர உறவு அவருக்கு ஏற்படுது. அதே வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகி என்ன பண்றான்? மறைமுகமான வழியை பண்றான். அவனுடைய முயற்சி மட்டும்தான் அவனை நம்பி இருக்கிறான் இல்லையா? ஸோ அவன் வந்து பாத்தீங்கன்னா பக்தியும் கலந்து இருக்க வேண்டும். அதுல முயற்சியும் பண்றான், பக்தியும் வேணும். அது வந்து சிந்தனைக்கு அப்பாற்பட்டு, அது வந்து அறியுது வந்து ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? பகவானுடன் உறவோ சொந்தமோ அங்க எதுவுமே இல்லை. யூகிச்சு யூகிச்சு அவன் பண்ணிட்டே போனோம். ஓகே, ஸோ பிரம்மன் மற்றும் பகவானின் உணர்தலின் அடிப்படையை பார்க்கலாம். பிரம்மன்னா நிர்குணா, அங்க வந்து குணங்களே இல்லாதது.
அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஐஸ்வர்யங்களாலும் உணர முடியாது, இறுதியில் பூரண உண்மையை உணராமல் போகும் அபாயம் உள்ளது. அதுதான் நம்ம சொல்றோம் இல்லையா, நிறைய சான்சஸ் ஆஃப் ஃபெயிலியர் இருக்கும். ரொம்ப அதாவது அதிகப்படியா வீழ்ச்சி அடைந்துருவாங்க. ஏன்னா இது வந்து லாங் ப்ராசஸ் இல்லையா, யூகிச்சு யூகிச்சு எத்தனை நாள் நம்மளால பண்ண முடியும். அப்புறம் வந்து எந்த ஸ்டெப்ல இருக்கோம். நம்ம ஒரு கோயிலுக்கு ஏறணும்னா இங்க வந்து 1000 படி இருக்குப்பா, 100 படி இருக்குன்னு சொன்னா நம்ம எண்ணிக்கை எண்ணி எண்ணி நம்ம ஏறிடுவோம். அப்பாடி இன்னும் 50 தான் இருக்கு, இன்னும் 10 தான் இருக்குன்னு நினைச்சு நினைச்சு நம்மள தெம்பு படுத்திட்டு நம்ம ஏறிடுவோமா இல்லையா? எஸ் மாதாஜி. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு இருக்கிறோம், நான் நடுவுல இருக்கிறேனா, கால்வாசி பண்ணியிருக்கேனா, முக்காவாசி பண்ணியிருக்கேனா, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதனால என்ன இது இந்த ப்ராசஸ்ல ரிஸ்க்ன்னு பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடைந்துவாங்க ஒண்ணு. அப்புறம் இன்கேஸ் அவங்க சக்சஸ் ஆனாலும் அது முழுமை இல்லை. ஏன்னா 2 தான் ரியலைஸ் பண்றாங்க. நம்ம ஏற்கனவே ஆரம்பத்துல பார்த்தோம் சத்து சித்து இல்லையா? ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சத்து சித்து சத்து சித்து ஆனந்தம் இங்க இருக்கு, அங்க வந்து ஆனந்தம் வந்து இருக்கிறதே இல்லை. அதுதான் வித்தியாசம். பகவான் கிட்ட வந்து நம்ம ஆனந்தமயம் இருக்கும். ஏன்னா அவரும் சச்சிதானந்தம். இயற்கையில நம்மளுடைய ஆத்மாவோட இயற்கையும் சத்து சித்து ஆனந்தம். ஓகேங்களா? இங்க வந்து வெற்றி உத்தரவாதம். ஏன்னா ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் ஸ்வல்ப அபியாச, அதாவது கொஞ்சம் பயிற்சி பண்ணிருந்தா கூட என்ன ஆகும், அங்க அடுத்த ஜென்மத்துல கேரி ஃபார்வர்ட் ஆகுது இல்லையா? இப்போ நான் 10% பண்ண அடுத்தது எங்க இருந்து தொடக்கலாம் பக்தி அடுத்த ஜென்மத்துல? அதே 10% இருந்து 11% இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இல்லையா? அது கேரி ஃபார்வர்ட் ஆகும். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க இருந்து வாழ்க்கையின் பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடின உழைப்பாளி ஆகாதீர்கள், புத்திசாலி தொழிலாளி ஆகுங்கள். சோ நம்ம வந்து ஸ்மார்ட்டா வேலை செய்யணும். கடினப்பட்டு உழைக்கிறத விட ரொம்ப பக்குவமாவும் திறமைசாலியும் நம்ம வேலையை செய்யணும் இல்லையா? சோ நேரடியான மற்றும் எளிதான வழியை தேர்ந்தெடுங்கள். இது 2 வழி இருக்கு. எதை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க? வளைஞ்சு நெளிஞ்சு போறதா, நேர்கோடா? நேர்கோடு. அப்புறம் வந்து நம்ம ஏதோ ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு தார் ரோடு போட்டு வச்சிருக்காங்க. இல்லப்பா நான் அட்வென்ச்சரஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு பாதையை புதுசா ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து நம்ம போறோம். இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா அங்க அமைக்கப்பட்ட சாலையில போறாங்க. யார் வந்து வேகமா போக முடியும், யாரு பாதுகாப்பா இருப்பாங்க? ஆல்ரெடி ரோடு கன்ஸ்ட்ரக்ட் ஆகியிருக்கிற பாதையில இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவாங்க. அங்க என்ன இருக்கோ அதை என்ஜாய் பண்ணுவாங்க, சேஃப்டி இருக்கும். ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கூட உதவின்றது யாரும் இருக்க மாட்டாங்க. அடுத்து வந்து எந்த பக்கம் போகணும், ரைட் சைடு போகணுமா லெஃப்ட் சைடு போகணுமான்னு தெரியாது. ஏன்னா அவங்களா வந்து கண்டுபிடிச்சு போறாங்க. அதனால டைம் ப்ராசஸ் இருக்கும் இல்லையா? ஒருவேளை அதுல ஃபெயிலியரும் ஆகலாம் இல்லையா? அவங்களுக்கு ஏதாவது கேடும் நடக்கலாம் இல்லையா? சோ அதனால நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆச்சாரியர்களுடைய பாதை சுவட்டை பின்பற்றணும். ஓகேங்களா? சோ எது வந்து பெஸ்ட் வேன் அப்படின்னு சொல்றான்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வோடு இருக்குதான் வந்து பெஸ்ட்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒவ்வொரு உயிர் வாழியும் வந்து கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. யார் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்பு பக்தி தொண்டை வந்து அலட்சியப்படுத்துறோன்னா அவன் வந்து ஆபத்தான நிலையில இருக்கான், அவன் நாத்திகவாதி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, மறுபடியும் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? கல், மரம் அல்லது ஓவியம் போன்ற பௌதிக குணங்களின் மூலம் தோற்றமளிக்கும் போதிலும் பகவானது ரூபம் உண்மையில் பௌதிகம் அல்ல. நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அச்சரா மேனிஃபெஸ்டட் அன்மேனிஃபெஸ்டட்னு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அவர் இப்படி எல்லாம் இருக்காருன்றதுனால நம்ம அவர் என்ன நினைக்க கூடாது, ஒரு பௌதிக பொருள் மேட்டர்ன்னு நம்ம நினைக்க கூடாது. ஓகேவா? நினைவில் எதை கொள்ளணும்னா அவர் வந்து அர்ச்சா விக்கிரகம் வேற அல்ல, பகவானும் கிருஷ்ணரும் சரி அவருடைய விக்கிரகம் வேற இல்லைன்னு சொல்றாங்க. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், விக்கிரகம் மாத்திரம் இல்ல நாமம் கூட பாத்தீங்கன்னா வேற இல்லை இல்லையா? ஏன்னா இந்த நாமம் ஹரே கிருஷ்ணா சொல்றோம் இல்லைங்களா, அவர் இருந்தா எவ்வளவு அளவுக்கு பலமா இருக்குமோ அந்த பலத்தையும் அந்த நாமத்துல வந்து வச்சிருக்கார். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்துடைய சிறப்புகளை வந்து சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரக. இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எப்படி நீ பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மயி சந்நியஸ்ய, ஓகேவா, நீ கிருஷ்ணருக்கோசம் பண்ணு. அப்புறம் சந்நியாசன்னு நமக்கு என்ன அர்த்தம், பற்றுதல் இல்லாம இருக்குது இல்லையா? எல்லாத்தையும் வந்து கிருஷ்ணருக்கோசம் துறக்கிறது, அதுதான் வந்து சந்நியாச.
ஓகே. ஸோ நீ எனக்கோசம் எல்லாத்தையும் திறந்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகே. அதுக்கு அடுத்தது மத்பராக அனன்யைனவே யோகேன மாம் தியாயந்த உபாசத்தே. மத்பரக நீ எனக்கோசம் செய்யேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? எப்படி பண்ணணும்? வித்தவுட் டீவியேஷன், அனன்யன எந்த ஒரு டீவியேஷன் இல்லாம நீ பண்ணணும் அந்த பக்தி யோகத்தை அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிழலாமல் என் மீது பக்தி செலுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி. ஓகேவா? ஸோ என்ன சொல்றாரு? ஏது சர்வாணி கர்மாணி. ஓகே. ஏது சர்வாணி கர்மாணின்னு என்ன அர்த்தம்? செயல்கள் இல்லையா? மயி சந்நியச, அந்த வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே. மயி சந்நியசன எனக்கோசம், மயின்னா இங்க யாரை குறிக்குதுன்னா கிருஷ்ணருக்கோசம். ஓகே. கிருஷ்ணருக்கோசம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பலனை கூட அவருக்கு வந்து துறக்கணும்னு சொல்றாரு. ஓகேவா? ஓகே. அதுதான் ஃபர்ஸ்ட் லைன் நீங்க டிரான்ஸ்லேஷன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லா செயல்களும் எனக்காக துறந்து. ஓகே. மயி சந்நியச, பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி. ஓகே. அனன்யேனைவ யோகேன, ஸோ அவர் மேல பக்தி பண்ணணும். மாம் தியாயந்தே உபாசத்தே, ஸோ எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தவும். அனன்யேன அதாவது டீவியேஷனே இருக்கக்கூடாது, எந்த ஒரு டிஸ்ட்ராக்ட் மைண்டும் இருக்காம அவரை வந்து நம்ம பக்தி பண்ணணும்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது இதெல்லாம் நம்ம தலையில இருக்கணும், இது நம்ம கையில இருக்குது இல்லையா? நம்ம மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம செய்யக்கூடிய செயல் அவருக்கோசம் அர்ப்பணிக்கணும், இதெல்லாம் நம்ம கையில இருக்கு. அடுத்த ஸ்லோகத்துல பாருங்களேன். தேஷாம் அகம் சமுதார்த்தா மிருத்யு சம்சார சாகராத். ஸோ நீ இப்படி பண்ணேன்னா உனக்கு என்ன கிடைக்குது? மிருத்யு சம்சார சாகராத். மிருத்யுன்னா நம்ம பூமிக்கு வந்து இன்னொரு பெயர் என்ன இருக்கு? மிருத்யு லோகம் இருக்கு இல்லையா? இந்த பிக்சர்ல என்ன தெரியுது? ஒரு பெரிய கடல் இருக்கு இல்லையா? அங்க ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருக்கான். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிருத்யு சம்சார சாகராத். இந்த பிறப்பு என்ற பெருங்கடல் இருக்கு இல்லையா? சம்சாரம் என்ற பெருங்கடல்ல இருந்து நம்மளால எப்படி கடக்க முடியும்னா கிருஷ்ணருடைய கருணையனால. பவாமி நாச்சிரத் பார்த்தா மைய ஆவிஷ்ட சேதசாம். ஓகேவா? நான் நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், பவாமி நாச்சிரத். ஓகே. உன்னை ஒரே நிமிஷத்துல கூட உன்னை வந்து நான் தூக்கி விட்டுடுவேன் இல்லையா? உன்னை பல மாசங்கள் வெயிட் பண்ணலாம், இல்ல பல ஜென்மங்களாவும் வெயிட் பண்ண வைக்கலாம் இல்லையா? சோ இதெல்லாம் யார் கையில இருக்கு? இது கிருஷ்ணருடைய கையில இருக்கு. நம்ம கையில என்ன இருக்கு? ஹரே கிருஷ்ணா. நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி பண்ண, பக்தி, நம்பிக்கை, திடமான திவ்யமான நம்பிக்கை. கரெக்ட். எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிழாமல் என் மீது பக்தி செலுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டு என் மீது தியானம் செய்யும் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? சோ அப்படி பண்ணாதான் அது என்ன பக்தி? அனன்ய பக்தி. அனன்யேனைவ யோகேன. ஓகே. அவன் வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவான்? அவர்கிட்ட போக முடியும். ஓகே. ஸோ ஒருத்தன் பக்தி பண்ணணும், மனசை வந்து அவர் மேல நிறுத்தணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா புருஷோத்தமர் முழு கடவுள் திருப்தி உரை செய்வதை தவிர வேறு எந்த பலனையும் பக்தன் அடைய விரும்புவதில்லை. நம்மெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்போம்? ஒரு பெரிய பட்டியல் போட்டுட்டு இருப்போம் இல்லையா? கிருஷ்ணா எனக்கு அது வேணும்டா, எனக்கு இது வேணும்டா அப்படின்னு பெருசா பட்டியல் போட்டுட்டு இருப்போம். ஆனா பக்தர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நான் பக்தி பண்றதுனால அவர் திருப்தி ஆறான்னு பார்ப்பாங்க. நம்மெல்லாம் எப்படி? யார் என்ன போட்டா எப்படி இருக்கும், என் வயிறு என் வாய் திருப்தி அடைஞ்சிச்சா, அதுதான் நம்ம பண்ணுவோம். கரெக்டா? இல்லைங்க மாதாஜி. இல்லையா? நிறைய சரிங்க பிரபு, சூப்பர். நீங்க வந்து எக்ஸப்ஷன் இல்லையா? ஹரிபோல் பிரபு. ஓகே. ஆனா நிறைய பேர் இந்த கேட்டகரியில தான் வருவாங்க இல்லையா? சோ அவங்க வந்து இப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்க, முயற்சி பண்ணி மாறிப்பாங்க இல்லையா? சோ பக்தி பண்ணணும். கிருஷ்ணர் பொறுப்பெடுத்து கொள்கிறார், விரைவாக விடுவிக்க உறுதி அளிக்கிறார். நம்ம அவர் மேல பக்தி பண்ண அவர் தலைமையில ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டார். அச்சோ என்ன வந்து என்ன கூப்பிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு? அவர் எல்லாத்தையும் போட்டு வருவார் இல்லையா? இது சொல்லும் போது நமக்கு என்ன ஞாபகம் வருது? பீஷ்ம பிதாமகா வந்து அர்ஜுனன் மேல அன்பு பொழிகிறாரு. அப்ப வந்து என்ன பண்ணாரு கிருஷ்ணர்? நான் வந்து ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார்
என்னுடைய நாராயணி சேனை ஒரு பக்கம் இருக்கும், நான் ஒரு பக்கம் இருப்பேன்னு சொன்னாரு இல்லையா? எஸ் மாதாஜி. ஆனா அந்த கோவத்துல வந்து என்ன பண்ண பீஷ்ம பிதாமக வந்து அம்பு போடும்போது கோவம் வந்துருச்சு இல்லையா? அங்க உடைஞ்சு போன ஒரு சக்கரத்தை எடுத்துட்டு போய் தாக்குறதுக்கு போறாரு இல்லையா? பக்தர்களை காக்கணும்னா அவரை மாதிரி எக்ஸ்பர்ட் யாருமே இல்லை. அதனாலதான் அவருக்கு என்ன பெயரு? பக்த வக்ஷலா, பாவகிராகி. நம்ம பாவத்தோட அவரை வந்து ஒரு பாவம் இருக்கணும் நம்ம கிட்ட அவருக்கு அன்பு செலுத்துறதுக்கு. ஓகேவா? நாம் அவரை நம்பி தூய பக்தி பாதையை பின்பற்ற தொடங்குவோமா? பண்ணலாமா வேணாமா? நிறுத்திடலாமா? மாதாஜி. ஹரி போல். சூப்பர். கண்டிப்பா மாதாஜி. ஓகே. சோ இதுவரை நம்ம எத்தனை ஸ்லோகம் படிச்சிருக்கோம்னா 7 ஸ்லோகம் முடிச்சிட்டோமா? ஓகே. சோ 7 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றார். அருவ வழிபாடா உருவ வழிபாடா? இதுல சிறந்தது வந்து உருவ வழிபாடு. அப்புறம் அந்த பாதி அருவத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ சிம்பிள் அண்ட் பெஸ்ட் ப்ராசஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பக்தி யோகம் தான் இல்லையா? இந்த ஏணிப்படி எதுக்கு வச்சிருக்காருன்னு காமிக்கிறாங்க, என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு வந்து மனசை கண்ட்ரோல் பண்ண முடியுமானா, சரி மனசை கண்ட்ரோல் பண்ணி பக்தி பண்ணு. இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாது, சேவை பண்ண முடியும், அதுக்கு ஏற்ற மாதிரி நீ பக்தியை பண்ணு. ஸோ பல நிலையில இருக்கக்கூடிய படிகட்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மன ஆதரிஸ்வ மயி புத்தி நிவேஷயः நிவசிம்யசி மய்யேவ ஆதௌ ஊர்த்வம் ந சம்சயः. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ பிரபு. ஸோ போன ஸ்லோகத்தில் பர்பட்ல பிரபுபாதா வந்து ஒரு 3 ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு. அது இப்போ சொல்லிடுறேன், மன்னிச்சுக்கோங்க, அது அங்கே சொல்லலைன்னா. ஹரே கிருஷ்ணா. வராக புராணத்துலேருந்து ஒரு வேர்சஸ் எடுத்திருக்காரு. அதாவது நாயாமி பரமம் ஸ்தானம் அர்ச்சிராதி கதிம் வின கருடஸ்கந்தம் அரோப்பய யதேச்சம் அணி வர்த்திதக. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகத்தை பிராக்டிஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அதை பண்றதுனால நீ உயர் கிரகத்துக்கு போக அது வந்து தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? கிருஷ்ணரே வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து டெலிவர் பண்றாராம். ஓகே, அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. நீ போயிட்டு மனச புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உக்காந்துட்டு இருக்காத, நீ எனக்கு பக்தி தொண்டு பண்ணு, நானே உனக்கு வந்து டெலிவரர். டெலிவரனுக்கு தமிழ்ல என்ன சொல்றது? காப்பாட்டு, விடுவிக்கிறவர் இல்லையா? இல்லையா? இப்ப எப்படி ஒரு குழந்தை வந்து அப்பா அம்மா கூட இருக்கும்போது எவ்வளவு அளவுக்கு பாதுகாப்பா இருக்கும், அது கையை பிடிச்சிட்டே போயிட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி நம்மளுக்கு வந்து யார் அடைக்கலம் கொடுத்து நம்மளை வந்து விடுவிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான். ஓகேவா? கிருஷ்ணர் மேல அந்த பக்தர் நம்பிக்கை வச்சு நான் எல்லா ப்ராசஸும் பண்ணிட்டு வந்தா அவருடைய காரணமற்ற கருணையினால அவர் வந்து தன்னுடைய பக்தர்களை காத்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். ஓகேவா? ஆனா இந்த சம்சார சாகரத்துல விழுந்துட்டு அவன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறான். நம்ம இதுவரை யாரும் நியூஸ் பேப்பர்ல படிச்சதே இல்லை இல்லையா? இந்த கரையில இருந்து அடுத்த கரைக்கு வந்து தாண்டிய நீச்சல் வீரரோ வீராங்கனையோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லைங்க மாதாஜி. இல்ல இல்லையா? அது மாதிரி நம்மளால இந்த சம்சார சாகரத்தை வந்து கடக்க முடியாதுன்றதை நம்ம இந்த மூலியமா தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் இந்த ப்ராசஸ் சிம்பிள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் ஒருத்தன் வந்து புத்திசாலித்தனமா இருக்கணும், அவன் என்ன பண்ணுவான், எந்த வழியை எடுத்துப்பான் சொல்லுங்க? பக்தி வழிதான். நேர் வழி, பக்தி வழி எடுத்துக்கலாம். சூப்பர் பிரபு. அப்புறம் பிரபுபாதம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா நாராயணியத்துல இருந்து ஒரு ஸ்லோகம் வச்சிருக்காரு. யாவை சாதன சம்பட்டி புருஷார்த்த சதுஷ்யே தயா வீண தத் அப்னோதி நரோ நாராயண ஆஸ்ரயக. நரோ நாராயண ஆஸ்ரயக. யார்கிட்ட நம்ம அடைக்கலம் எடுத்துக்கணும்னா நாராயணன் கிட்ட தான் எடுத்துக்கணும், வேற யாருக்கிட்டையும் வந்து எடுக்கக்கூடாதுன்றத சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம வெறுமனே என்ன பண்ணணும்? எல்லாரும் ஒரு முறை மகா மந்திரம் சொல்லலாம். அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூ எவ்ரி ஒன். மறுபடியும் பிரபுபாதா வந்து
அந்த கன்க்ளூஷன் ஸ்லோகம் ஒன்று இருக்கு இல்லையா, பகவத்கீதை 18வது அத்தியாயத்தை இங்க வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் தம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷாமி மா சுஜக. ஸோ என்ன பண்ற, நீ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க அதெல்லாம் விட்டுட்டு நீ வா, உன்கிட்ட எவ்வளவு பாவமா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் இல்லையா. யார் சொல்லுவாங்க இதெல்லாம் இல்லையா? உன் பாவம் மூட்டெல்லாம் வேணாம், உன்னை பார்த்தாவே பாவம் தான் ஒட்டிக்கும், வேண்டாம்னு சொல்ற ஆளுங்க தான் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. நீ என்கிட்ட வா, நான் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா. அவரை நம்பி நம்ம ஏன் இந்த வாழ்க்கையை விடக்கூடாது, ஏன் அவர்கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்க கூடாது இல்லையா. சோ இந்த ஸ்லோகத்துல வந்து வேற வேற நிலைகளை சொல்றாரு. மையா ஏவ மன ஆதத்ஸ்வா, மன ஆதத்ஸ்வா, மனசை வந்து என்ன பண்ணு என் மேல குவையின் அப்படின்னு சொல்றாரு. மயி புத்திம் நிவஷையா, உன்னுடைய புத்தி இருக்கு இல்லையா, இன்டெலிஜென்ஸ், அது என் மேல வையின்னு சொல்ற. நிவஷசி மையேவ அத ஊர்துவம் ந சம்சயக. ஓகே, சோ உன மனசை நிறுத்து, முழு அறிவையும் எனக்கு வந்து ஈடுபடுத்து. நீ இப்படி இருக்கிறதுனால நீ என்ன பண்ணுவ, நிவசியாமி மையேவ அத ஊர்த்தும் நான் சம்சயக, நீ வந்து என்கிட்ட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா, இப்படி பண்ற பக்தர்கள் எல்லாமே என்கிட்ட இருக்காங்க, அதுல ஒரு சந்தேகமும் இல்லவே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. சோ யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ணரை நினைச்சிட்டு பக்தி பண்ணிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம நவவித சொன்னோம் இல்லைங்களா, இந்த நாக்கை வந்து கிருஷ்ணருக்கோசம் யூஸ் பண்ணணும், அவருடைய பிரசாதம் சாப்பிட்றதுக்கும் அவரை புகழ்களை வந்து பேசுறதுக்கும் சொல்லிட்டு, அதுக்குதான் பிரபுபாதா வந்து ஒரு இங்கிலீஷ்ல வேர்டு சொல்றாரு, அது பாருங்க நல்லா இருக்கும். நம்ம யாராவது இந்த வாலிப வயசுல இருக்கக்கூடிய பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பெண் வந்து ஆணையோ ஆண் வந்து பெண்ணையோ வந்து விரும்புவாங்க. அதை வந்து எப்படி சொல்லுவாங்க, ஐ ஃபெல் இன் லவ்னு சொல்லிட்டு. ஃபெல்லுன்னா என்ன அர்த்தம், கீழே விழுறது தானே அர்த்தம். இல்லையா, அதே வந்து பக்தர்கிட்ட கடல் கிட்ட நம்ம வைக்கும் போது என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா, ரோஸ் இன் லவ், நான் கடவுள் மேல அன்புல வந்து மலர்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அந்த பௌதிக விஷயத்து மேல ஒரு பொருள் மேல பற்றுதல் இருந்தா ஐ எம் ஃபெல் இன் லவ் வித் யூ, அது மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லுவோம் இல்லையா. அதே கடவுள்கிட்ட பக்தி வரும்போது ரோஸ் இன் லவ்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதாவது நான் பக்தியில வந்து முன்னேறி இருக்கேன், மேலோங்கி இருக்கேன்றது அர்த்தம். இது புரிஞ்சுச்சா இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. புரியுது. ஓகே, அதாவது ஃபெல் இன் லவ்னா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது, அங்க வந்து பிரச்சனை தான் இருக்கும், வலியும் துன்பம் தான் இருக்கும். ஆனா கடவுள் கிட்ட அன்பு வைக்கிறதுனால அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதுதான் நம்ம அந்த இடத்துல பண்ணிக்கலாம். இந்த இடத்துல என்ன மாதிரி பக்தியை சொல்றாருன்னா, அனன்ய பக்தியை வந்து சொல்றார். சோ ஏன் இப்படி சொல்றாருன்னா, மனசு புத்தியை வந்து யார் கையில கொடுக்கணும், கிருஷ்ணர் கையில கொடுக்கணும், அதுதான் வந்து உயர்ந்த நிலை. ஓகேவா, நெக்ஸ்ட் ஸ்லோகா. अदसिद्धं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाप्तुं धनञ्जयः. हरे कृष्ण माताजी. ஓகே, சோ இப்போ வந்து சொல்லிட்டார், உன்னோட மனசு புத்தி மேல வைக்க முடியலையா, அத சித்தம் சமாதானம் உன்னால முடியலன்னா நீ என்ன பண்ணு, நான் சாக்ஷ்ணம் வச்சு சோ நீ என்ன பண்ணு, ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா, அப்படி பின்பற்றிட்டு வந்தா நீ வந்து என்ன ஆவ, என்கிட்ட வந்து சேருவன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். நம்ம ஆச்சாரியர்கள்லாம் சொன்னாரு இல்லையா, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். ஓகே, சோ நம்ம மனசை வச்சு அவர் மேல என்ன பண்றோம், மையா ஏவ மன அதர்ஸ்வா, அதாவது மானசீகமா அவர் மேல பக்தி பண்றதுனால அந்த பக்திக்கு என்ன ப்ராசஸ் பாத்தீங்கன்னா ஸ்மரணாத்மிக பக்தின்னு சொல்லிட்டு. ஓகேவா, மயி புத்தியம்னா புத்தி அவர் மேல வைக்கிறோம், அதனால அதுக்கு பேரு என்ன பாத்தீங்கன்னா மன மன மனசாத்மிகா பக்தி. ஓகேவா, சோ இப்போ வந்து யோசிச்சு பாருங்க, மனசை வந்து கடவுள் மேல வைக்கிறது வந்து எப்படின்னா யோசிக்கிறது, நினைக்கிறது ஏதோ இல்லையா, அந்த ப்ராசஸ். அத மனசை வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்ன பண்ணும், ஒரு பிளானிங் பண்ணும் இல்லையா. மனசு
நம்ம என்ன பண்ணலாம், ஒரு செயலை நம்ம எப்படி வந்து நல்லா எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்ப நம்ம எல்லாரும் ஒரு கெட் டுகெதர் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், லெவல் 2 கேண்டிடேட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம எந்த இடத்துல வந்து சேரணும், எப்போ வந்து என்ன ஃபுட்டு கொடுக்கணும், ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் எங்க வைக்கணும், அதெல்லாம் யோசிப்போம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி, ப்ரீ பிளான் பண்ணும். எப்போ வந்து ப்ரோக்ராம் முடிக்கணும், எப்போ வந்து எல்லாரும் பத்திரமா ஊரை போய் சேரணும், அந்த டைம் கால்குலேஷன்லாம் பண்ணுவோம் இல்லையா? சிம்பிளுங்க. கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு நம்ம எல்லாம் சேர்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருப்போம். ஃபுட் டிபார்ட்மெண்ட்டு, ஒருத்தவங்க வந்து சர்விங் டிபார்ட்மெண்ட்டு, ஒருத்தவங்க வந்து டெக்கரேஷன் டீமு, அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டீம்ல இருந்துட்டு வேலை செய்வாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, மனசை வச்சு கடவுளை நினைச்சு அதை உணர்ந்து இருக்கிறது ஈஸியா, புத்தியை வச்சு செயல் பண்றது ஈஸியா உங்களுக்கு எல்லாம்? மனதை வச்சு இப்ப சேர்த்தாங்க. எல்லாரும் மனசை வச்சு இல்லைங்க, பக்தி எல்லாரும் வச்சு 16 புத்தி வச்சு பண்ணுவோம். புத்தி வச்சு புத்தி பண்றது புத்தி நமக்கு ஈஸி இல்லையா? ஏன்னா நமக்கு அது கொஞ்சம் விருப்பம் இருக்கு. ஆனா அந்த மனசு இருக்கு இல்லையா, மனசு நம்ம நாம ஜபம் பண்ணும்போது தான் இல்லாத ஞாபகம்லாம் வரும். அந்த மனசை போய் இழுத்துட்டு வந்து முடிக்கிறதுக்குள்ள நம்ம ரவுண்ட் முடிச்சிட்டு இருப்போம். கரெக்டா? எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. இல்லையா? இப்ப எல்லாரும் ஒரு 8 மணி நேரம் உட்காந்து நாம ஜபம் பண்ணுங்க, ஒரு 64 ரவுண்டுன்னு நம்ம எத்தனை பேர் அந்த நாமத்தை வந்து ஒழுங்கா உச்சாரணம் பண்ணுவோம் இல்லையா? எஸ். அந்த மனசை வச்சு பண்ணா மனசு கஷ்டம், அடங்காது. அது புத்தியை வச்சு பண்ணும்போது சில விஷயங்கள் நமக்கு ஈஸியா இருக்கு இல்லையா? சோ அதனாலதான் கிருஷ்ணர் சொல்றாரு, உன் மனசை என் மேல வை, அது உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா உன்னோட புத்தியை எனக்கு கொடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா அத்தசித்தாம் சமாதாத்தும் நான் சாக்னோஷி மயி ஸ்திரம் அபியாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சயா. அபியாச யோகேன இங்க வந்து சாதன பக்தியை சொல்லி கொடுக்குறாரு நமக்கு. ஓகேங்களா? அங்க வந்து அனன்ய பக்தியை சொல்லி கொடுத்தாரு. இது கஷ்டம் தான்ப்பா, பட் பிராக்டிஸ் பண்ணி எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. சரி, நம்ம மனசு மேல யாருக்கிட்ட இருக்கணும், கிருஷ்ணர் மேல இருக்கணும் இல்லையா? அப்படி கிருஷ்ணர் மேல வைக்க முடியலன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணு, ஆச்சாரியர்கள் கொடுத்திருக்கக்கூடிய விதிமுறைகளை வந்து பின்பற்றுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து மெல்ல மெல்லமா என்ன ஆகும், நம்ம கடவுளை வந்து நினைக்க தோணும். இது வந்து என்ன பக்தின்னு பாத்தீங்கன்னா சாதனா பக்தி. ஓகேவா? சோ இந்த பக்தி யோகன்ற ப்ராசஸே எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய புலன்களை வந்து தூய்மைப்படுத்துக்கிறது தான். சோ பக்தின்றதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா டிசிப்ளின், ஒழுக்கம். டிசிப்ளின் என்ற வார்த்தை எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா டிசைப்பிள்னா சீடர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வார்த்தையில இருந்து வந்ததுதான் வந்து டிசிப்ளின். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பக்தர்கள்னாவே ஒழுக்கத்தோட இருக்கணும். எப்படி ஒரு ஆர்மி மேனை பார்த்து அவனுடைய ட்ரெஸ்ஸை பார்த்து அவனுடைய ஹேர் கட்டிங் பார்த்தோன்னே நம்ம என்ன சொல்லுவோம், இவன் மிலிட்ரின்னு சொல்லிடுவோம் இல்லையா? எஸ் மாதாஜி. அது மாதிரிதான். ஓகேவா? சோ கடவுள் இங்க என்ன கேட்கிறாரு, நம்மளுடைய இருதயத்தை கேட்கிறாரு, அதை முழுசா கொடுத்துடலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. என்ன 9வது ஸ்லோகம் பார்த்தோமா? ஹரே கிருஷ்ணா. अभ्यासे व्यसमर्थो सि मत्कर्म परमो भव मत्तर्थम अभिकर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு, மறுபடியும் இங்க வந்து என்ன நிஷ்காம கர்ம யோகத்தை பத்தி சொல்றாரு. அதாவது சாதன பக்தியை வந்து சொல்றாரு. ஓகேவா? மாதாஜி 9th தானே பாத்துட்டு இருக்கோம், 10th பார்த்து முத்தாச்சு மாதாஜி, அடுத்து மாத்தணும் மாதாஜி. 10th 10th படிக்கணும். 10th படிச்சது மாதாஜி. இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ் தான் இங்க சம்மப் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதாவது புலன்களை தூய்மைப்படுத்தணும், ஆன்மீக குருவுடைய வழிகாட்டுதல் பின்பற்றணும், அது என்னென்ன அதிகாலையில் எழணும், நம்ம டெம்பிள்ல வந்து மங்களாரத்தி அட்டன் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் நம்ம எல்லாரும் இல்லையா? கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யறது, ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்றது, விக்கிரகத்துக்கு வந்து வழிபாடு பண்றது இல்லையா, நெய்வேத்தியம் சாப்பிட்றது, பிரசாதத்தை மாத்திரம் ஏத்துக்கணும், பக்தர்களிடம் வந்து சவகாசத்துல நம்ம பகவத்கீதை பாகவதம் படிக்கணும். இதுக்கு தகுதியா ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் பண்ணலாம். பலன் வந்து என்ன, நிச்சயமா கடவுள்கிட்ட வந்து கொண்டு சேரும். ஓகேவா? பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்தும். இந்த முறையில் கிருஷ்ணர் மீதுள்ள உறங்கி கொண்டிருக்கும் இயல்பான அன்பை புதுப்பித்து கொள்ள முடியும். நம்ம கிட்ட எல்லார்கிட்டயும் பக்தி இருக்கு கடவுளுக்குன்னு சொல்லிட்டு, பட் அது எந்த நிலையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா உறங்கி கொண்டு இருக்கிறது, அதை வந்து தட்டி எழுப்பணும். ஓகேவா? சோ மறுபடியும் இதுதான் சம்மப் பண்ணிருக்காங்க.
ஸோ சைத்தன்ய மகாபிரபு வந்து தன்னுடைய ஆதி லீலையில சொல்லியிருக்காரு. சைத்தன்யருடைய சரித்திரத்தை எழுதியிருக்கிறது வந்து கிருஷ்ணர் தாஸ் கவிராஜ கோஸ்வாமி. அவர் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆதி லீலை. அந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டிவிஷன் இருக்கு. ஆதி லீலை, மத்திய லீலை, அந்திய லீலைன்னு சொல்லிட்டு. ஆதி லீலை வந்து அவருடைய குழந்தை பருவத்தை சொல்லும். மத்திய லீலை வந்து அந்த நடுத்தர வயசு சன்னியாசம் எல்லாம் எடுத்துக்கிட்டாரு இல்லையா, அதை பத்தி சொல்லும். அந்திய லீலை வந்து அந்த அவருடைய இறுதி காலத்தை வந்து சொல்லும். ஓகேவா? ஸோ இங்க வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. கலிகால நாம ரூபே கிருஷ்ண அவதார நாம ஹைதே ஹே சர்வ ஜெகத் நிஸ்தார. இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய திருநாமம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமும் பகவான் கிருஷ்ணரின் அவதாரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடவுள் எந்த ரூபத்துல இப்ப இருக்காருன்னு கேட்டாங்கன்னா 2 விஷயத்த சொல்லலாம். ஒண்ணு வந்து மகா மந்திரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பாகவதம். ஓகேவா? ஸோ இந்த பாகவத கிரந்தங்கள்லாம் நம்ம படிக்கணும். இத்திருநாமங்களை உச்சரிப்பதாலே ஒருவன் வந்து நேரடியாக நம்மளால கிருஷ்ணர்கிட்ட வந்து உறவு கொள்ள முடியும்னு சொல்றாரு. ஓகேவா? அப்படி பண்றதுனால நமக்கு விடுதலை கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. சோ கேள்விகள் கேட்கலாமா? இப்போ இது எளிதானதா? எளிதானது மாதாஜி. ஓகே. நடைமுறைக்கு ஒத்து வருதா? ஒத்து வரும் மாதாஜி. நம்பிக்கை இருக்குதா? இருக்கு மாதாஜி. இருக்குதா மாதாஜி? நான் நேர்மை உணர்கிறேனா? எஸ் மாதாஜி. முயற்சி செய்யலாமா? செய்யலாம் மாதாஜி. எல்லாருக்கும் சரி வந்துருச்சு இல்லையா? எல்லாரும் ஸ்கோரிங்க ஃபுல் வந்துடும். ஹரே கிருஷ்ணா. 10வது ஸ்லோகம். 11வது ஸ்லோகம் மாதாஜி. 10வது. அபியாசேப்யஸ்மர்த்தோ சி மத்கர்ம பரமோ பவ தர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்யஸ்யசி. சொல்றாரு, இந்த விதிமுறைகளை உன்னால பின்பற்ற முடியல, நீ என்ன பண்ணி எனக்கோசம் சேவையை செய்ய, எனக்கோசம் மாத்திரம் செயல்களை செய்யுன்னு சொல்ற. என்னால முடியாது பண்ண அந்த கோயில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அங்க போய் கிளீன் பண்ணலாம், இல்ல பெயிண்ட் அடிச்சு கொடுக்கலாம், ஏதோ ஒண்ணு எனக்கோசம் செய்யுன்னு சொல்றாரு. அது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா? அது வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் பண்ணு. அபியாச அபி அசம்மார்த்தோ. ஸோ பிராக்டிஸ்னால கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியும், இது வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஓகேவா? அபியாச ரூப பக்தி இந்த 3வது நிலை. ஓகேவா? சோ ஸோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்கோசம் நம்ம வாழணும்னு சொல்றாரு. ஓகே, சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் கிருஷ்ணா அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது ஒருத்தர் பெரிய மாடி வீடு கட்டிட்டு இருக்கிறான்னா அதை விட சிறந்தது என்னன்னா அவன் கடவுளுக்கு கோயில் கட்டுறது வந்து சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ நம்மளா வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கணும் இந்த பக்தி பாதையில. அப்ப என்ன பண்ண முடியும், நம்மளால இந்த ஆன்மீக பாதையில வந்து முன்னேற முடியும், பக்குவ நிலையும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், இந்த கிருஷ்ண பிரச்சாரத்தை வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும் எல்லாருக்கும் இல்லையா? பிரச்சாரம் பண்ணணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகத்தின் விதிகளை பயிற்சி செய்ய முடியாவிடில் கிருஷ்ண பக்திக்கான பிரச்சாரத்திற்கு அனுகூலமான மாணவனாக இருக்க வேண்டும். எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. மத்கர்ம பரமோ பவ பலன். நீ பக்குவ நிலைக்கு வந்துடுவார். பண்ண என்ன ஆகும், அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவேன்னு சொல்றார். சோ விதிகளை பயிற்சி செய்ய இயலாவிடில் வெளிப்புலன்களை அனைத்தையும் கிருஷ்ணருக்காக செயல்படுத்துவதில் ஈடுபடுத்தும். எனக்கு வந்து டைப்பிங் எல்லாம் நல்லா வரும் பண்ண, நம்மளும் டெம்பிளுடைய கண்டென்ட், ஒரு போஸ்டர் ஃபார்ம் பண்றது, வீடியோ ஃபார்ம் பண்றது, அது மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணலாம் இல்லையா? இல்ல எனக்கு கிருஷ்ணருக்கு டைம் பண்ண முடியல, நான் 24/7 நான் வந்து சம்பாதிச்சுட்டே இருக்கேன்னா இது சம்பாரிச்ச ஒரு பங்கு அவருடைய சேவையில நம்ம ஈடுபடுத்தலாம். ஓகே, ஸோ இப்படி எல்லாம் பண்ண நம்ம என்ன ஆகும், பக்குவ நிலைக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதனால அந்த ஸ்லோகத்தோட ஸ்டார்டிங் வேர்டை வந்து அபியாச. ஓகேவா? ஸோ இதுக்கு ரிலேட்டடா 27th ஸ்லோகம் 9th சாப்டர்ல பார்த்தோம். எத் கரோஷி. ஓகே, எத் அஷ்னாசி. நீ எதை செய்கின்றாயோ, எதை உண்கின்றாயோ எல்லாமே என்ன பண்ணு, எனக்கோசம் பண்ணு. எத் ஜிஹோஷி ததாசி எத் எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ் மத் அர்ப்பணம். நீ சாப்பிட்றியோ தூங்குறியோ என்ன பண்ணாலும் தவம் பண்றியோ எல்லாமே எனக்கு அர்ப்பணம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா மாதாஜி? अदैतत् अभ्यशक्तोऽसि कर्तुं मत् योऽहम् आश्रितः सर्वकर्म फलत्यागं तदा
குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு அனன்ய பக்தி சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வந்து அதுக்கு அடுத்து என்ன சொல்லி கொடுத்தாரு? சாதனா பக்தி சொன்னாரு. அது முடியலையா உனக்கு வந்து என்ன பண்ணு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணு. இல்லையா அதுவும் முடியலன்னா நீ என்ன பண்ணு, அபியாசத்தை பழகிக்கோ, மத்கர்ம எனக்கோசம் வேலையை செய்யின்னு சொன்னார். அதுவும் முடியலன்னா என்ன சொல்றாரு பாருங்க, சர்வ கர்ம பல தியாகம். ஓகே, 3வது லைன் அப்சர்வ் பண்ணுங்க. சர்வ கர்ம பல தியாகம், நீ செஞ்ச செயலுடைய பலன் இருக்கு இல்லையா, அந்த விளைவுகளை எனக்கு தியாகம் செஞ்சிருன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அப்படி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன இருக்காது, பாவ புண்ணியம் இருக்காது. இது வந்து சகாம கர்ம யோகத்தை வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் மனசு கேட்கலையா, அப்புறம் புத்தி அதுக்கு கேட்கலையா, தொண்டு செய்ய சொல்றாரு, அப்புறம் தியாகம் செய்ய சொல்றாரு. ஓகேவா? சோ ஒவ்வொரு படிப்படியா நம்மள வந்து என்ன படுத்துறாரு, பக்குவப்படுத்தி எப்படியாவது நம்ம அவர்கிட்ட கூட்டிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு இல்லையா. யதா பிரவிற்த்தி பூதானாம், இஃப் ஒன் டிசைட்ஸ் டு சாக்ரிஃபைஸ் ஃபார் தி சுப்ரீம் காஸ். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபுபாதம் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு, பகவத்கீதையில இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வேர்டு படிக்கிறேன். யதா பிரவிற்த்த பூதானாம், ஒருத்தன் வந்து அர்ப்பணிக்கணும், அதாவது முழுமுதற் கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அர்ப்பணிச்சுட்டான்னு அவனுக்கு தெரியல கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தாலும் அவன் வந்து என்னை வந்து அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேங்களா? ஸோ அதாவது நம்ம என்ன பண்ணணும்னா, ஏகாதசியில விரதம் நம்ம இருக்கணும். ஓகே, விரதம் இருந்தா நிறைய பலன். ஏன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரியமான நாள் வந்து ஏகாதசி. அன்னைக்கு அவரை வந்து நம்ம நிறைய கூடுதலா ஜபம் பண்ணணும். ஓகே, ஸோ உனது செயல்களின் எல்லா விலைகளும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். அதுதான் சர்வ கர்ம பல தியாகம். ஸோ வாழ்க்கை பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் பல்வேறு மாற்று வழிகளை வழங்கி நாம் முன்னேறுவதற்கான உற்சாகத்தை அளிக்கின்றார். ஓகே, ஸோ நம்ம தான் எந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், எந்த ஸ்டெப்ல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகுதான்றது யோசிக்கணும். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் பரந்த மனப்பான்மை உடையவர், அனைவரையும் அரவணைக்கக்கூடியவர், பாரபட்சமற்றவர். பகவத்கீதையின் இந்த மனோநிலையை ஏற்றுக்கொண்டால் சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றம் ஏற்படும் இல்லையா. சோ நம்ம என்ன பண்ணா, இந்த சமுதாயத்துக்கு கிருஷ்ணரை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாள்பட என்ன ஆகும், சுயநலன்றத போயிட்டு என்ன ஆகும், கிருஷ்ண சென்ட்ரிக் ஆயிடும் இல்லையா. பொதுநலம், அதாவது பொது நலத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா மைய புள்ளியா கிருஷ்ணரை வச்சிடணும். இப்போ நமக்குள்ள ஒரு உறவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவு 2 பேர் ஒருத்தருடைய உறவுக்கு நடுவுல கிருஷ்ணரை வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அங்க என்ன இருக்காது, பொறாமை, போட்டி, சச்சரவு எதுவுமே இருக்காது. ஹரே கிருஷ்ணா. श्रेयो हि ज्ञानम् अभ्यासाच् ज्ञानात् ध्यानं विशिष्यते ध्यानात् कर्मफलत्यागात् शान्तिर् अनन्तरम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயோ ஹி ஞானம் அபியாசாத், அதாவது ஞானா தியானம் விசிஷ்யத்தே, அதாவது ஞானம்னா என்ன நமக்கு தெரியும், அறிவு. அபியாசம்னா பிராக்டிஸ் இல்லையா. ஞானா தியானம் விவிஷ்யத்தே, அதாவது ஞானத்தை விட எது சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா பிராக்டிஸ், அதாவது பயிற்சி தானே. பிராக்டிஸ்னா என்ன சொல்ற, பயிற்சி மாதாஜி, பயிற்சி தானே. ஓகே, தேங்க்யூ. ஸோ ஞானத்தை விட எது உயர்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா பயிற்சி, அபியாசா. ஓகே, அதுக்கு அடுத்தது லைன் பாருங்க, ஞானா தியானம் விசிஷ்யத்தே, தியானத்தை விட எது சிறந்ததுன்னா ஞானம். ஓகேங்களா. அந்த 2வது லைன் பாருங்க, ஞானா தியானம் விசிஷ்யத்தே, ஞானத்தை விட தியானம் சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. 3வது லைன் பாருங்க, தியானாத் கர்ம பல தியாக, அதாவது தியானத்தை விட எது சிறந்தது, கர்ம பலன், அதாவது ஒரு செயல் செய்யறதுனால வரக்கூடிய கர்ம பலனை வந்து சமர்ப்பிக்கிறது வந்து சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. சோ கர்ம பல தியாகம்னா வந்து என்னன்னா துரத்தல், அங்க வந்து குறிக்குது. தியாக சாந்திர் அனந்தரம், அந்த ஒரு பலனை நம்ம பொருளை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன கிடைக்கும், சந்தோஷம். தியாக சாந்திர் அனந்தரம், ஓகேவா, அமைதி கிடைக்கும். அதுதான் சொல்றாரு. சோ அப்ப அல்டிமேட்டா இங்க என்ன சொல்ல வர்றாரு, ஞானத்தை விட உயர்ந்தது அபியாசம், தவத்தை விட உயர்ந்தது ஞானம். ஓகேவா. சோ இதை விட பாத்தீங்கன்னா துரத்தல் வந்து சிறந்தது.
துரத்தல் எதை விட சிறந்தது? தியானத்தை விட சிறந்தது. அந்த பலன்களை வந்து துறக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்குது? அமைதி கிடைக்குது. நம்ம எல்லாம் இன்னைக்கு இங்க இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு விதத்துல நமக்கு என்ன இல்லை? மனசமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. கரெக்டா? எஸ் மாதாஜி. அதனால இங்க ஏதோ ஒண்ணு தேடி வந்திருக்கோம். அது வந்து நமக்கு இங்க கிடைக்குது பகவானுடைய வார்த்தைகள் மூலமா, இல்லையா? அதுதான் நம்ம கடவுளை போய் சேரணும்ன்றத வந்து நம்ம ஹையஸ்ட் கோலா வச்சுக்கணும். ஓகேவா? இதுக்கு வந்து 2 ப்ராசஸ் இருக்கு. ஒண்ணு வந்து கிராஜுவல் டெவலப்மெண்ட். அதாவது இப்ப சொல்லிட்டு இருக்காரு பாருங்க நமக்கு கிருஷ்ணர், இதை பண்ண முடியலையா, இதை பண்ண, புத்தியை வைக்க முடியலையா அவர் மேல, உன்னுடைய இன்டெலிஜென்ஸை வை, இன்டெலிஜென்ஸ் முடியலையா, உன்னுடைய புலன்கள்னால செயல்களை செய்ய, அதை முடியலையா, செயல்களை பலனை துற அப்படின்னு சொல்றாரு. ஸோ படிப்படியா சொல்லி கொடுத்து நம்மள என்ன பண்றாரு? மேல கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி பண்றாரு, இல்லையா? ஸோ நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? கிராஜுவலா இப்படி வா, இல்லைன்னா டைரக்ட் ப்ராசஸ். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நேரடியா கிருஷ்ணருக்கு வந்து நம்ம பக்தி தொண்டு செய்யறது. ஓகேவா? ஸோ இந்த பக்தி தொண்டுன்றது எல்லாருக்குமே ஈஸி. ஓகே, அதுல பிரபுபாதர் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. எவ்ரி ஒன் இஸ் அட்வைஸ் டு டேக் டு த டைரக்ட் மெத்தட் அண்ட் சரண்டர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். இங்க என்ன சொல்றாரு? எல்லாரும் இந்த நேரடியான பாதையை எடுத்துக்கோங்க, கிராஜுவல் டெவலப்மெண்ட் எல்லாம் வேணாம், டைரக்ட் பாதையை எடுத்துட்டு என்ன பண்ண, அவருக்கு சரண்டர் ஆயிட்டு அவருக்கு சேவை செய்யுங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அதாவது கீழ்நிலை, அதான் நம்ம ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் அனன்ய பக்தி, மனசை வந்து அவர் மேல வைங்கன்னு சொன்னாங்க. ஏன் இப்போ வந்து நமக்கு ஒரு கேள்வி வரும், மனசு சிறந்ததா புத்தி சிறந்ததான்னா என்ன பதில் சொல்வீங்க? மனசு. மாதாஜி. மனசுதான். மனசு. ஏன் அது வந்து மனசு சிறந்ததுன்றீங்க? மனசு செலுத்துறோம். அது உணர்வு இருக்கும் இல்லையா? நம்ம இருதயத்தோட உணர்வு இருக்கும். புத்தி வந்து அப்படிலாம் இருக்காது, பிளஸ் மைனஸ் அதுதான் கால்குலேட் பண்ணும். கரெக்டா? ஸோ அதுதான் வந்து மையா மனம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். அனன்ய பக்தி பத்தி பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்க நிலைகளா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ கர்ம பல தியாகம், சகாம கர்மயோகி, நிஷ்காம கர்மயோகி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாதனா பக்தி, அனன்ய பக்தி. ஸோ இதுல உயர்ந்தது அனன்ய பக்தி. ஹரே கிருஷ்ணா. अत्वेष्टा सर्वभूतानां समत्रः करुण एव च निर्ममो निरहङ्कारः समदुःखक्षमी सन्तुष्टः सततं योगी यदात्मा दृढनिश्चयः मयर्पितमनोबुद्धिर् यो मत् भक्त समे प्रियः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பண்புகளை சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா. அத்வேஷ்டா, அதாவது பொறாமை இருக்கக்கூடாது. இப்ப வந்து துரியோதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் பொறாமை, அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் மகாராஜா மேல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறாமை. பட் யுதிஷ்டர் மகாராஜா அதை இக்னோர் பண்ணிட்டார். சர்வபூதானாம், ஓகே, சர்வபூதானம் மைத்ரி கருணை ஏவச்ச, எல்லா உயிருக்கு நம்ம எப்படி இருக்கணும்? நண்பனா இருக்கணும். அதுதான் மைத்திர. கருணை, கருணையோட இருக்கணும். கருணை ஏவச்ச, இங்க 3 குணங்களை பார்த்தோம். நிர்மமோ, நமக்கு என்ன இருக்கக்கூடாது? நான் தான் வந்து உரிமையாளர், இது என்னோடது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இது அந்த நிர்மமோ நிர்அகங்கார, அகங்காரமும் இருக்கக்கூடாது. தவறான அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ இருக்கு இல்லையா, நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. நான் இருக்கிறதுனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சமதுக்கேஷு ஷமி, சமதுக்கா, அதாவது சந்தோஷத்தையும் துக்கத்தையும் சமமா நினைக்கிறோம் இல்லையா? துக்கம் வந்து துவண்டு போடுறதோ, சந்தோஷம் வந்தா துள்ளி குதிக்கிறதோ இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன சொல்றாரு அடுத்த பாயிண்ட்? ஷமி, சமாபனம் பண்ணணும் எல்லாரும். சரி போ, விட்டு போ, மன்னிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். மன்னிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும்னா, இவன் நம்மள இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு நம்ம இருதயம் தான் வந்து பாரம் ஆயிட்டு இருக்கோம். அவன் வந்து கேஷுவலா நல்லா தான் இருப்பான், அவன் தப்பு பண்ணிட்டு இருப்பான், நம்ம தான் ஹர்ட் ஆயிருப்போம். ஆனா அவன் என்னை இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு அவன் ஒரு முறை தான் பண்ணியிருப்பான். பட் அதை நினைச்சு நினைச்சு நம்ம எத்தனை முறை, 50 முறை 100 முறை நம்ம தான் கஷ்டப்படுத்துவோம். அதனால சமைச்சு விட்டுணும். அது அவனுக்கும் நல்லது, நம்ம ஆத்மாவுக்கும் நல்லது. அந்த லெவலுக்கு நம்ம போனோம். சந்துஷ்ட சததம், சந்துஷ்டன்னு என்ன? திருப்தியோட. ஓகே, சததம் சந்துஷ்டனா திருப்தி, சததம்னாலும் திருப்தின்ற பதில சொல்லியிருக்காங்க, மீனிங் கொடுத்துருக்காங்க. யோகி யதாத்மா, அப்படி இருக்க அந்த யோகி வந்து என்ன பண்ணிட்டு இருப்பான்? பக்தி பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. பக்தி யோகத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. திருட நிச்சயக, திருட நிச்சயம்னா திடமான நம்பிக்கையோட. ஓகே, மையா அர்ப்பித மனோபுத்தீர்,
ஸோ உன்னுடைய மனசு புத்தி எல்லாத்தையும் அவன் என்ன பண்ணுவான், என்னுடைய பக்தி ப்ராசஸ்ல ஈடுபட்டுட்டு இருப்பான். அப்படி இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா பக்தியா சமே பிரியக, எனக்கு ரொம்ப பிரியமானவன். ஓகே, மையா அர்ப்பித மனோ புத்திர் யோமத் பக்தா சமே பிரியக, இந்த குணாதிசைகளோட இருக்கிறவன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ நமக்கு வந்து யாரு மேலயும் பொறாமை இருக்கக்கூடாதுங்க. அந்த பொறாமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஆபத்தானது. ஓகேவா? அந்த பொறாமை வந்து பாத்தீங்கன்னா 3 நிலைகள்ல இருக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர் வீட்டுக்காரன், நம்ம ஆபீஸ்ல இருக்கோம் எல்லாம் நம்மளோட நல்ல ப்ரமோஷன் வாங்கி நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு பௌதிகமா இருக்கிறது, அது தேவையில்லை நமக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை விட்டுட்டு நம்ம என்னவா ஆகணும்னு பாத்தீங்கன்னா எல்லாருடைய நலம் விரும்பி ஆகணும். ஓகேங்களா? நலம் விரும்பியா இருக்கணும். அது அதுக்கு அடுத்த நிலை பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்துல வந்து இந்த நலம் விரும்பியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்துக்கு நடுவுல பல உறவுகள் இருக்கும். அந்த உறவுக்கு மத்தியத்துல கிருஷ்ணரை வச்சிடணும். சோ அப்ப எங்க எண்ணமே இருக்காது இல்லையா? ஏன்னா நமக்கு தெரியும் மமைவாம்சோ ஜீவலோகே, எல்லா ஜீவராசிகளும் கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. यस्मान् नोद्विजते लोको लोकान् नोद्विजते च यः हर्षामर्षभयोद्वेगै मुक्तो यः स च मे प्रियः. हरे कृष्ण माताजी. சோ யாருக்கும் கஷ்டம் கொடுக்காமல், யாரை தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் சமநிலையுடன் இருக்கணும். ஓகே, சோ இங்க வந்து என்னென்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். யஷ்மான் நோத் விஜதே லோகா. ஓகே, இந்த பாயிண்ட் படிச்சோம் இல்லையா, யாராலும் அவனுக்கு வந்து கஷ்டம், யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. யாராவது கஷ்டம் கொடுத்தாலும் அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் லைனோட அர்த்தம். யஸ்மான் நோத் விஜதே லோகா லோகான் நோத் விஜதே சைய. ஓகே, அப்புறம் ஹர்ஷா மர்ஷா. ஓகே, ஹர்ஷா மர்ஷா பயோத் வேகே முக்தி யோக சச்சமே பிரியக. ஸோ ஹர்ஷான்னா சந்தோஷம், மர்ஷான்னா கஷ்டம். இந்த இரட்டிப்புல கூட பய வேகர், பயமும் உற்சாகம் கோவம் எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து வெளியே வந்திருக்கான். அந்த இரட்டிப்பு தன்மையில இருந்து வெளியே வந்திருப்பான். அப்படியாப்பட்ட பக்தன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது இங்க வந்து இந்த உதாரணம் ஸ்டோரி நம்ம பார்த்திருக்கோம். ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா முசல்மான் பிறப்பால அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் முறை நாம ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய பெயர் புகழ் எல்லாம் வந்து எல்லா இடத்துல பரவி போயிட்டு இருக்குது. அப்புறம் வந்து இவரு முகலா இருந்துட்டு ஒரு கடவுளுடைய நாமத்தை, இந்துவோடைய நாமத்தை வழிபட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது பண்ணணும், அவமானம் எடுத்துட்டு வரணும், நம்மளோட சிறப்பா இருக்கானேன்னு சொல்லிட்டு அந்த ஆபீசர் போய் அரசனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்ப வந்து 22 மார்க்கெட்ல வந்து அடிப்பாங்க. யாராவது அப்படி அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறந்து போயிடுவாங்க. பட் அவர் வந்து உயிரோட இருந்தார். ஓகேவா? அப்ப அடிக்கிறவங்களுக்கோசம் இவர் வந்து பிரார்த்தனை பண்றார். அவங்க அறியாமல் அடிக்கிறாங்க, அவங்களை காப்பாத்துங்க கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கு அடுத்து வேசிய விட்டு இவரை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க, அவரை வந்து அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுவாரு, சரி உன்னோட ஆசையை தீர்த்து வைக்க நான் ஒரு சபதம் எடுத்திருக்கேன், அந்த நாமஸ்மரணம் எண்ணிக்கை முடிச்சுட்டு நான் உனக்கு வந்து உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறேன், நீ கேட்ட மாதிரின்னு சொல்றேன். அந்த அம்மா அங்க உட்காந்துட்டு இருக்குது. ஓகேவா? சோ அங்க பாத்தீங்கன்னா இது ஏற்கனவே கடவுள் வந்து இவங்களுக்கு சொல்லியிருப்பார், இது மாதிரி ஒருத்தர் லேடி வருவாங்க, நீ ஸ்திரமான புத்தியோட வந்து நீ பக்தி பண்ணு. ஏன்னா இவருக்கு வந்து கடவுளே நாமாச்சாரிய என்ற பட்டத்தை கொடுத்தார், நாமத்துக்கு ஆச்சாரியன் இவர். ஓகேவா? ஹரிதாஸ் தாக்கூர். சோ இவர் வந்து நாம ஜபம் பண்றாரு. அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு காலையில பொழுது விடிஞ்சிச்சு போயிடுறாங்க. அடுத்த நாள் வராங்க, நேத்து தான் ஏமாத்திட்டீங்க, இன்னைக்கு அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல கண்டிப்பான்னு அப்படின்னு சொல்றாங்க. 3வது நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா மனமாற்றம் வருது. ஓகேவா? சோ இங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், தூய பக்தர்களுடைய சவகாசம் வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரத்துல இருக்கவங்களை கூட என்ன பண்ணுது, மேல கொண்டு வந்துடுது மாதாஜி. சூப்பர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் முறை நாம ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நடுவுல வந்து அவர் சொல்லுவார், நீ போய் உங்ககிட்ட இருக்க சொத்தெல்லாம் வித்துட்டு வான்னு. சரின்னு சொல்லிட்டு வித்துட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க பக்திக்கு மாறிட்டாங்க. அதனால அந்த சொத்தெல்லாம் வித்துட்டு வான்னு சொல்லிட்டு இந்த குடியில அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிடுவார்.
ஓகேங்களா? அதனாலதான் நம்ம பக்தர்கள் சகவாசம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அப்புறம் எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்ம டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஓகேவா? அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறது. எஸ்மா நாத் விஜதே லோகா லோகா நாத் விஜதே. எப்படி துரியோதன் வந்து பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் வந்து பார்த்தா பிடிக்காது. ஆனா யுதிஷ்டர் வந்து அமைதியா இருப்பார். அவன் என்ன பண்ணாலும் அமைதியா பொறுமையா போயிட்டே இருப்பார். யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை, யாராலும் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. பக்தர் எப்போதும் கிருஷ்ணரில் மூழ்கி உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. अनपेक्ष क्षुचिर्दक्ष उदासीनो गदव्यदः सर्वारंभ परित्यागी यो मद्भक्त स मे प्रियः. ஹரே கிருஷ்ணா. அனபேக்ஷன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. என்னை வந்து இவங்க புகழாரம் சூடுவாங்க, நான் வந்து போனா எனக்கு வந்து மரியாதை இவ்வளவு கொடுப்பாங்க, நான் போனா எல்லாரும் எழுந்து நிக்கணும், எல்லாரும் வணங்கணும், எனக்கு நல்ல கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு தான் நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய நேரத்துக்கு நம்ம சோகமாவும் கஷ்டமா இருக்கிறதுக்கு காரணம். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி, கர்வம். பிரபு அது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் பாருங்க, அது கரெக்ட் பிரபு. நம்ம இங்க படிக்கிறது வந்து அனபேக்ஷான எதிர்பார்ப்பு. நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல படிச்சோம் பாருங்க. அதாவது ஒரு நிமிஷம். தவறான அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ, நிர்மமோ அகங்கார 13வது ஸ்லோகத்துல அங்க நம்ம அதை படிச்சுட்டோம். ஓகேங்களா? இங்க சொல்றது வந்து எதிர்பார்ப்பு. ஓகேவா? நம்ம யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க கூடாதுங்க. அப்போ நமக்கு வந்து அமைதி கிடைக்கும். ஓகே, சுச்சீர்னா தூய்மையோட இருக்குது. தூய்மையில வந்து பாத்தீங்கன்னா 2 வகையான தூய்மை, உள் தூய்மை, புற தூய்மை. புற தூய்மைன்னா காலையில எழுறது, பல் வளர்க்கறது, குளிக்கிறது, தூய்மையான ஆடைகளை அணிஞ்சுக்கிறது. அக தூய்மைன்னா என்ன? நாம கடவுளுடைய நாமஸ்மரணத்தை பண்ணி இருதயத்தை தூய்மை பண்ணிக்கிறது. ஓகே, தக்ஷா உதாசீனோ. தக்ஷான்னா இந்த பக்தர்கள்லாம் வந்து எக்ஸ்பர்ட், தத்திகள் அல்ல. நம்மெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அந்த ஞானம் தான் வந்து ரியல் நாலேஜ், ஹையஸ்ட் ட்ரூத். நம்ம ராஜவித்யா ராஜகுஹ்யம் சொல்லி நம்ம படிச்சோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவத்கீதா இஸ் நாட் ஏ சென்டிமெண்ட் ஆர் எனி திங், இட் இஸ் a ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ். ஓகே, ஸோ கத வியாத்தகன்னா எல்லா விதமான துன்பத்துல இருந்து அவங்க வெளியே வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. சர்வ ஆரம்பா. ஓகே, அவங்களுடைய எல்லா முயற்சியிலும் பரித்தியாகி, எல்லா முயற்சி என்ன பண்ணாலும் அதுல என்ன பண்ணாங்க? துரத்தல் இருக்கு. ஓகேவா? துரத்தல் மத்பக்தா சமே பிரியக. இந்த குணாதிசைகளோட இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க மறுபடியும் என்ன சொல்றாரு பிரபுபாதா? ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. அதாவது ஒருத்தன் இருக்கான், அவன் கையில நிறைய காசு இருக்கு. அவன் அந்த காசை வச்சு பெரிய பங்களா கட்டி தன்னுடைய வாழ்நாட்களையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்றதை விட அவன் என்ன பண்ணலான்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கோசம் ஒரு கோயிலை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த வீடு கட்டினா, பெரிய வீடு கட்டினா என்னங்க இருக்க போகுது? அதே 4 பேர் தான் இருக்க போறாங்க இல்லையா? அதனால அதை விட இது சிறந்ததுன்னு சொல்றார். இதெல்லாம் பக்தர்களுடைய குணாதிசைகள். அவன் நிபுணனா இருப்பான், தூய்மையானவனா இருப்பான், கவலை இல்லாதவனா இருப்பான், எல்லா வழியிலிருந்து வெளியே வருவான். ஓகே, இப்படியாப்பட்டவன் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பின்பற்றுவதால் ஒரு பக்தனும் நிபுணனாக, தூய்மையாக, கவலைகள் அற்றவனாக, வழி இல்லாதவனாக, பக்குவமானவனாக ஆகிறான். ஹரே கிருஷ்ணா. यो न हृष्यति न द्वेष्टि न शोषति न काङ्क्षति शुभाशुभ परित्यागी भक्तिमान य स मे प्रियः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. யார் ஒருத்தன் வந்து மகிழ்ச்சியோ துன்பப்படுவதில்லையோ, இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரகலாதா அரசனாக வேண்டியவர் இல்லையா? 5 வயசு குழந்தை இல்லையா? அப்பாக்கு அடுத்தது அரியணையில யார் உட்கார போறான்? இவர் தான் உட்கார போறான். இல்ல, இவனை பாத்தீங்கன்னா என்னென்ன கொடுமை பண்றாங்க. மதம் பிடிச்சு யானையே விடுறாங்க, கூர்மையான ஆயுதங்களை தாக்குறாங்க, சாப்பாட்டுல விஷம் கலக்குறாங்க, மலையிலிருந்து கீழே தள்ளுறாங்க, கடல்ல போயிட்டு கல்லை கட்டி தள்ளுறாங்க. எல்லா சூழ்நிலையிலும் அவர் எப்படி இருப்பாரு? எப்படி இருந்தாரு? ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரே மனநிலையோட பார்த்திருக்கோம் இத. இருந்தார். பக்தியோட இருந்தார் மாதாஜி.
கடவுள் ஸ்மரணம் பண்ணிட்டே இருந்தாரு இல்லையா, திட நிச்சயத்தோட பண்ணிட்டே இருந்தாரு. அதனால அவருக்கு வந்த துன்பங்களை வந்து அவர் பெருசா நினைக்கவே இல்லை இல்லையா. சோ அந்த திடமான மனசு நமக்கு இருக்கணும் இல்லையா. பிரகலாதன் கிட்ட என்ன இருந்துச்சோ அது நமக்கு கிடைக்கணும் இல்லையா. அதனாலதான் பாரு, யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு அளவுக்கு இருந்தா கடவுளே ஒரு அவதாரம் அவனுக்கோசம் எடுத்திருப்பாரு இல்லையா. இப்படி யோசிச்சு நம்ம என்னைக்காவது பார்த்திருக்கோமா? அவனுடைய டெடிகேஷன் கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு இருக்கிறதுனால கடவுளே மெச்சி அவனுக்கோசம் ஒரு அவதாரம் வந்திருக்காரு. ஹரே கிருஷ்ணா. தூங்கிட்டீங்களா? இன்னும் ஒரு 2 ஸ்லோகம் முடிச்சுக்கலாம். எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி, தூங்கல மாதாஜி. ஓகே, சூப்பர். எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமாவை அவை இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். இதுல இந்த 4-5 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, குணாதிசைகளை சொல்றாரு. அந்த குணாதிசைகளோட இருக்கிறவன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்மளும் கிருஷ்ணருக்கு பிரியமானவர்கள் ஆகலாமா வேண்டாமா? ஆகலாம் மாதாஜி. அப்ப என்ன பண்ணணும்னா, நம்ம ரூம்ல எழுதிக்கலாம் இந்த ஒரு 4 பண்புகளையாவது இல்லையா. அந்த 30 பண்புகள்ல 4 பண்புல நம்ம முயற்சி பண்ணணும் இல்லையா. அது வாரத்துக்கு முயற்சி பண்ணி டிக்கு போட்டுக்கணும். அப்பதான் இருக்கிறது எல்லா குணாதிசைகளை நம்ம வளர்க்க முடியும். அப்ப வளர்த்தாதான் நம்ம இருதயம் எப்படி இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் ஷீட் மாதிரி. பால் எப்படி வெண்மையா இருக்குதோ அது மாதிரி நம்மளும் இருதயத்தை எந்த ஒரு பற்றுதல் இல்லாம, அதாவது வெறுப்பு விருப்பு எல்லா உணர்ச்சியிலிருந்து வெளியே வரணும் இல்லையா. அப்பதான் நம்மளால வந்து அனன்ய பக்தி பண்ண முடியும். எப்படி ஒரு கிளீனான ஒரு துணியில ஒரு கரும்புள்ளி இருந்தா கூட அது நல்ல பளிச்சுன்னு தெரியும் இல்லையா. நம்ம நினைப்போம் இவ்வளவு பெரிய துணி ட்ரெஸ்ல வந்து அந்த கரும்புள்ளி தானே இருக்குன்னு சொல்லிட்டு, பட் பாக்குறவங்க எதை பார்ப்பாங்க? ஹரே கிருஷ்ணா. எது கெட்டதா இருக்கோ அதுதான், தப்பானதான் கண்ணுக்கு தெரியும். அந்த கரும்புள்ளியை தான் பார்ப்பாங்க. அவ்வளோ அளவுக்கு ஒயிட்டா இருக்க துணியை பார்க்க மாட்டாங்க, அந்த ஒரு டாட்டை தான் தெரியும் இல்லையா. சோ அது மாதிரி இது எதுக்குன்னா, நம்ம வந்து நம்மளோட இருதயத்துல வந்து எவ்வளவு அளவுக்கு தூய்மையா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பக்தியில முன்னேறோம். ஓகே, தூய்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால களங்கமற்ற பக்தி தொண்டு கிருஷ்ணருக்கு பண்ண முடியாது. அப்புறம் அந்த ஆசையை அனுபவிக்கிறதுக்கோசம் மறுபடியும் ஒரு பிறப்பு எடுப்போம். அதனாலதான் குலோப் ஜாமுன் சாப்பிடணும்னு ஆசை வச்சுட்டு இருந்தா கூட அதை சாப்பிடறதுக்கு ஒரு பிறவி எடுப்போமா. அதனால நம்ம உணர்வுகள், சப்டில் பாடி இருக்கு இல்லையா, சப்டில் மைண்டு, சூக்ஷ உடம்ப வந்து நம்ம ஒரு கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். யார் மேலே இச்சா துவேஷம் எதுவும் வச்சுக்க கூடாது. அது நம்ம படிக்க படிக்க கொஞ்சம் கொஞ்சமா அப்ளை பண்ணா பழகிக்கணும். ஓகேவா. அப்புறம் இது இம்பார்ட்டன்ட், நம்ம கையில இந்த சென்டிமெண்ட் இருக்கும் இல்லையா, இது மங்களம் இது அமங்கலம்னு சொல்லிட்டு அது இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். ஓகேவா. என்னுடைய மகிழ்ச்சி கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதில் உள்ளது. அவருக்கு சேவை செய்வதே என்னுடைய ஒரே ஆசை. கிருஷ்ண உணர்வு ஒன்றுதான் இந்த பௌதிக உலகின் ஒரே மங்களகரமான விஷயம். இந்த உலகத்துல எதுப்பான கிருஷ்ண உணர்வு தான். இதுதான் ஒரு பக்தனின் அணுகுமுறை. ஹரே கிருஷ்ணா. समशत्रौ च मित्रे च तदा मानापमानयो शीतोष्णसुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दा स्तुतिर्मौनी. ஹரே கிருஷ்ணா. முடிச்சுக்கலாம், இது 2 ஸ்லோகம் இல்லையா. சமசத்ரோ ச மித்ரேச்ச. ஓகே, நண்பர்களையும் சரி எதிரிகளையும் சரி சமமா பார்க்கணும் இல்லையா. சத்ரோ மித்ரேச்ச ரெண்டுத்தையும் சமமா பாரு. தத்தா மான அப்பமானம், மான அவமானம் இல்லையா, அதையும் ஒன்னா எடுத்துக்கோ. சீதோஷன அதாவது இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுது இல்லையா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுக துக்கா, அதாவது சந்தோஷத்தையும் சரி சுக துக்க துக்கத்தையும் சரி எப்படி பாரு சமமா எடுத்துட்டு. சம சங்க விவர்ஜிதக. நம்ம என்ன சுருக்கமா என்னங்க சொல்றாரு, இரட்டிப்புல இருந்து வெளியே வான்னு சொல்றாரு இல்லையா. மானம் அவமானம் புகழ்ச்சி இகழ்ச்சி இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் எல்லாத்துல இருந்து வெளியே வா, நடுநிலையில வகிச்சுக்கோன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, சோ நடுநிலையில வந்தாதான் நமக்கு நல்லதுன்னு சொல்றேன். படிங்க மாதாஜி. तूल्य निंदा स्तुतिर मौनी संतुष्टो येन केनचित् अनिकेतः स्थिरमधिर भक्तिमान में प्रियो नरः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. துல்லிய நிந்த ஸ்துதி மௌனி. துல்லிய எதுக்குமே அவன் நிந்தனை பண்ண மாட்டான் இல்லையா. அவன் அமைதியா இருக்குதான். இந்த சகிப்புத்தன்மை எல்லாம் வந்ததுனால எதையும் யாரையும் நிந்திக்கவும் மாட்டான். ஸ்துதி மௌனி. மௌனின்னா என்ன, மௌனமா மௌனமா இருப்பாங்க பாருங்க, அதுதான் சொல்றாங்க மௌனம். அதாவது
மௌனம் சால சிறந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க இல்லையா? நாங்கெல்லாம் படிச்சிருப்போம். மௌனம் சால சிறந்தது இல்லையா? அடக்கம் அமரருள் உயிக்கும் இல்லையா? திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ மௌனம் இருக்கிறதுனால நம்ம ஒரு சீக்ரெட்டை வெளிப்படுத்த மாட்டோம், தேவையில்லாத விஷயத்த பேச மாட்டோம். அதனால நமக்கு என்ன இம்பார்ட்டன்ஸு? மௌனம் கூட இம்பார்ட்டன்ஸு. சந்துஷ்டோ ஏன கேனச்சித். சந்துஷ்டோன்னா என்ன பார்த்தோம் மீனிங்க? அந்த வார்த்தையிலே இருக்குது. சந்தோஷமா இருப்பா, திருப்தியோட இருப்பான்னு இல்லையா? அது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. அனி அனிகேத ஸ்திர மதிர் பக்திமா மே பிரியோ நரக. ஸோ இங்க அனிகேதன்ற வார்த்தைக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஹேவிங் நோ ரெசிடென்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. தங்கும் இடத்திற்கு கவலைப்படாமல், அதாவது நமக்கு வீடு வாசல் இல்லை, நம்ம புலம்பிட்டு இருப்போம் இல்லையா? அது மாதிரி எதுக்குமே ஃபீல் பண்ணாம எவ்வளவு அளவுக்கு நல்லா சொல்லியிருக்காங்க பாருங்க. நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்பில் இருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாகவும் எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளனோ அத்தகைய மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் இல்லையா? இதனை எத்தனை பண்புகள் நம்ம கையில இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எத்தனை பண்பு? நான் கேள்விதான் கேட்டேன், நீங்க மறுபடியும் என்னையே கேக்குறீங்களே. மாதாஜிஸ் பிரபுஜிஸ் பதில் சொல்லுங்கப்பா. எத்தனை பண்புகள் இருக்கு? ஒன் செகண்ட் மாதாஜி, சாரி மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எதை வந்து நம்ம வாழ்க்கையில வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மள யாரையும் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க அப்படி இருக்காங்க, நான் இப்படி இருக்கேன். யாரையும் பார்த்து நம்ம வந்து கிரிட்டிக்ஸ் பண்ணக்கூடாது. கிரிட்டிக்ஸ்க்கு என்ன சொல்றது பிரபு தமிழ்ல? பழி சொல்லக்கூடாது, குறை பேசக்கூடாது. குறையா? குறை இல்லை பிரபு. யாராவது தெரிஞ்ச சொல்லுங்க. கிரிட்டிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா? ஒருத்தர் மேல கமெண்ட் பாஸ் பண்ணுவோம், இவங்க இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? கேலி பண்ணக்கூடாது. கேலி பண்றது. அப்புறம் வந்து காம்படிஷன் இருக்கக்கூடாது. விமர்சனம். ஓகே. அப்புறம் நமக்கும் யாருக்கும் காம்படிஷன் இல்லைங்க. நம்ம வாழ்க்கைக்கு வந்திருக்கோம். அப்புறம் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, அது சொட்டை இது சொட்டை. இது எதுவுமே இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில வந்து அமைதியும் சந்தோஷம் கிடைக்கும், பேரானந்தம் கிடைக்கும் கிருஷ்ணர் துணையோடு இல்லையா? ஸோ இந்த பண்புகளை நம்ம வளர்த்துக்கணும். ஓகே. நாம் கடவுள் நமக்கு என்ன செய்வார் என்று நினைக்க கூடாது, மாறாக நம்மால் அவருக்கு என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்க வேண்டும் இல்லையா? இத்தனை நாள் என்ன நினைச்சிட்டோம்? கடவுள் வந்து ஒரு ஹோட்டல்ல ஆர்டர் சப்ளையர்னு நினைச்சிட்டு பெரிய லிஸ்ட் போடுவோம். இது எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. நம்ம என்ன அவருக்கு செய்யறோம் தான் நம்ம பார்க்கணும் இனிமேல் இல்லையா? சரி, நான் காலையில மங்களாரத்தி அட்டன் பண்ணனா, அதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுக்கணும், அப்புறம் டிக் போட்டுக்கணும். பண்ண பிறகு பண்ணலாமா? பண்ணலாம் மாதாஜி. சோ கடைசி ஸ்லோகத்துக்கு வந்துட்டோம். அதாவது ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம மத்பரமா பக்தாஸ்தே திவ மே பிரியாஹ. சோ இந்த வார்த்தை பாருங்க, 2 வார்த்தை தான், 2 லைன் தான் எவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு கிடைத்த சூழ்நிலை என் தகுதிக்கு அதிகமே. மனப்பான்மை நம்ம யாருக்கிட்டயுமே இருக்கிறது இல்ல, இந்த பெரும்பாலான மனிதர்கிட்ட இல்ல. நம்ம இன்னும் வேணும்னு நினைப்போம். அப்புறம் எனக்கு என்ன குறைச்சல், நான் வந்து நல்லவன் தானேன்னு ஒரு டெஃபினேஷன் நம்ம பக்கத்துல வேற வச்சுப்போம் இல்லையா? அப்படி இல்ல மாதாஜி, நம்ம கேள்விகளை திரும்பி பார்க்கணும் மாதாஜி. நம்மளோட ஏழையெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம எவ்வளவு பெஸ்ட் நினைச்சிட்டு போக வேண்டியதுதான். ஹரி போல். சூப்பர். ஹரே கிருஷ்ண அடையணும். சோ பக்தி தொண்டும் என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். இங்க பாருங்க, இதுவரையும் பாத்தீங்கன்னா மிக பிரியமானவர்கள் சொல்லிட்டாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அதி அதி அதிவமே பிரியக, ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள் சொல்லியிருக்காரு.
ஓகேவா? யார் ஒருத்தன் இந்த அழிவற்ற பாதைன்னா எதை சொல்றாங்க? பக்தி பாதையை எடுத்துட்டு என்னுடைய சேவையில முழுமையா திட நம்பிக்கையோட எனக்கு வந்து பக்தி பண்ணி செஞ்சுட்டு இருக்கானோ அவன் என்ன ஆதான் ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய இலக்கை வந்து அடையிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அவன் வந்து தனியா போயிட்டு ஒண்ணு பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்றத இங்க தெரிஞ்சுக்கலாம். சோ கிருஷ்ணர் தான் தனது வாழ்க்கையின் இலக்காக ஆக்குபவன், அனைவருக்கும் பிரியமானவன். ஓகே, பக்தாஸ்தமே பிரியக, பக்தி தொண்டின் அழிவற்ற பாதையை பின்பற்றி நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் என்னை அவர்களின் வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். சேம் திங்கே ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கிருஷ்ணருக்கு பிடித்தமான கதாபாத்திரங்களா இருக்கலாமான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இங்க வந்து வில்வமங்கல தாக்கூருடைய கதை இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாயோடைய ஆச்சாரியர். முன் பிறவில வந்து கிருஷ்ணர் பக்தரா இருந்தாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னு, அங்க வந்து திருவிழா எல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பிரசாதம் எல்லாம் விநியோகம் பண்ணிட்டு வருவார். அப்போ வந்து அவங்க அது காசு வேணும் தானே. இவர் ஒரு பக்தர் ஆச்சாரியர், எங்க இருந்து காசு? ஒண்ணு கலெக்ஷன் பண்ணணும். கலெக்ஷன் வாங்கினதுல எவ்வளவு நாளுக்கு வச்சு சமாளிக்க முடியும்? காசு ஒரு ஸ்டேஜ்ல இருந்துச்சுன்னா காலி ஆயிடும் தானே. அதனால இவர் என்ன பண்றாரு, இந்த பகவத் சேவை பண்றதுக்கோசம் ஒரு சுடுகாட்டுல வந்து ஒரு இளவரசியோடைய பிணம் வந்து எரிஞ்சிட்டு இருக்குது. ஓகேங்களா? சோ அந்த இளவரசி வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாரிசு அவங்க அப்பாக்கு. அவர் வந்து சிறந்த அரசர், நிறைய அவ்வளவு அளவுக்கு சொத்து அவங்க கையில இருக்கு. அதனால என்ன பண்ணாங்க, அவங்க இளவரசியோட நகையெல்லாம் கலட்டவே இல்லை இல்லையா. நம்ம ஊரா இருந்தா ஒரு பொட்டு தங்கம் கூட விட மாட்டாங்க இல்லையா. அந்த நகையோடய அவங்கள வந்து எரிக்கிறாங்க. ஓகேவா? சோ இவர் என்ன பண்றாரு, இந்த தங்கம் எல்லாம் வேஸ்டா தானே போகுது, இது ஏன் எரியணும்னு சொல்லிட்டு அதை போய் எடுக்கிறதுக்கு போவார். ஓகேவா? அந்த இளவரசி வந்து ஒரு குரல் கொடுக்கும், பாருங்க நீங்க எடுக்காதீங்க, நேரா எங்க வீட்டுக்கு போங்க, எங்களுடைய அரண்மனைக்கு போங்க, என்னோட ரூமுக்கு போங்க, இந்த இடத்துல இந்த பாக்ஸ்ல இவ்வளவு வச்சிருக்கேன், நீங்க போய் அதை எடுத்துட்டு செலவு பண்ணுங்க, இப்ப இதை தொடாதீங்க, இந்த நகையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சமானது, நீங்க தொடாதீங்கன்னு சொல்றாங்க. சரி, நேரா போறாரு, அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. அவருக்கு பெரிய ஆச்சரியம், இது வந்து என் பொண்ணுக்கு மாத்திரம் தான் தெரியும், உனக்கு எப்படிடா தெரியும்னு அவர் ஆச்சரியப்படுறாரு. இல்லைங்க உங்க பொண்ணு தாங்க சொல்லிச்சின்னு சொல்றாரு. சரி, பொண்ணே போயிட்டா பொண்ணோட இது எதுக்குன்னு சொல்லிட்டு அவர் கொடுத்து அனுப்புறாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் மாமூலா வந்து எல்லா செலவையும் செஞ்சுட்டு இருப்பாரு. யாருக்கோசம்? தனக்கோசம் இல்ல, பக்தர்களுக்கோசம், பக்தி சேவைக்கோசம் செஞ்சுட்டு இருப்பார். ஒரு நாள் மறுபடியும் என்ன ஆச்சு, பணம் பத்தாம போயிடுச்சு. அதனால மறுபடியும் யோசிக்கிறார். சரின்னு மறுபடியும் அந்த சுடுகாட்டுக்கு வர்றாரு. ஏன்னா அங்க தங்கம் இருக்கு இல்லையா, தங்கத்தை எடுக்கிறார். அப்ப அந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, சாபம் கொடுக்குது. ஓகேவா? சாபம் கொடுக்குது, மறு ஜென்மத்துல நீ வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்க கெட்டவனா பிறப்பன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ மறு ஜென்மத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு பிராமணனா பிறக்கிறாரு. பட் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பால உயர்ந்தவர், பட் தேவையில்லாத ஒரு சகவாசம் வச்சிருப்பாரு, ஒரு வேசியோட சம்மந்தம் வச்சிருப்பாரு. சோ ஒரு நாள் என்ன ஆகுது, அவர் அப்பா இறந்து போயிடுறாரு. சோ அப்பாவோட காரியம் எல்லாம் முடிச்சிட்டு அவர் வந்து அந்த வேசியோட இருக்கணும்ன்றதுக்கோசம், ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ண பிரபு, மியூட் பண்ணிக்கோங்க, 2 minutes முடிச்சுக்கலாம். சோ அவர் வராரு. ஆனா அந்த காலத்துல அந்த ஒரு வில்லேஜ்ல, ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு வரணும், நடுவுல வந்து நதி இருக்கு. நதியில வந்து பாத்தீங்கன்னா படகு பயணம் பண்ணிதான் போகணும். அப்ப வந்து இருட்டுடுச்சு, இந்த பூஜை எல்லாம் பண்ணிட்டு வர்றதுக்கு அந்த இருட்டுடுச்சு. அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா ஓன்னு மழை. அப்ப அந்த படகோட்டி கீழே கேக்குறாரு, என்ன அந்த கரையில விடுப்பா, போப்பா, இந்த கரை இப்ப இருக்கக்கூடிய இருட்டுலயும் அந்த மழையிலயும் வெள்ளத்துலயும் போனான்னா நானே போயிடுவேன், என்னால முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இவருக்கா அவங்க அந்த பெண்ணோட இருக்கணும்னு சொல்லிட்டு ஆவல்னால என்ன பண்றாரு, எப்படியோ அந்த கிராஸ் பண்ணிடுறாரு, அந்த நதியை கிராஸ் பண்றாரு. அப்புறம் பொண்ணு அந்த அம்மா வெயிட் பண்ணி பார்க்குது, இவர் வரல போலன்னு அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாப்பால் போட்டுட்டு போகுது அந்த அம்மா. சரி, இவர் போய் தட்டுறாரு. அங்க மழை மின்னல் அந்த சத்தத்துல இவருக்கு கதவை தட்டுற சவுண்ட் அந்த அம்மாக்கு கேட்கல. என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறாரு. அப்புறம் குடிசை மேல ஏறுறாரு. இதெல்லாம் வந்து அந்த கொடூரமான இருக்கக்கூடிய இருட்டிலையும் பெரும் மழையிலும் இது நடக்குது. இமேஜின் பண்ணுங்க. ஓட பிரிக்கிறாரு, ஓட பிரிச்சு கீழே இறங்குறாரு, எதையோ பிடிச்சி இறங்குறாரு. அப்புறமா தான் அந்த அம்மாவுக்கு பார்த்த உடனே ஆச்சரியமாகுது,
என்ன நீ இப்படி இருக்கிற இந்த இருட்டுல இப்படி எல்லாம் வந்திருக்க, சரி எப்படிதான் வந்த நீ யோசிச்சு சொல்லுன்னு கேக்குறாரு. எனக்கு தெரியல, ஏதோ ஒண்ணு புடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னா. அது எதை புடிச்சிட்டு வந்தாருன்னா ஒரு பணத்தை புடிச்சிட்டு வந்தாரு. அந்த நதிக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறதுனால அதுல வந்து பாத்தீங்கன்னா பிணம் இருந்துச்சு. அந்த பிணத்தை வச்சுட்டு ஒரு கரையில இருந்து இந்த கரைக்கு இப்போ கிராஸ் பண்ணி வந்தாரு. சரி மேல இருந்து இங்க எப்படி இறங்குனேன்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு கயிறுன்னு நினைச்சாரு. கயிறுன்னு நினைச்சு இறங்குறதுக்கு யூஸ் ஆகுமேன்னு நினைச்சாரு. அது பார்த்தா பாம்பு. இப்படி இருக்க இல்லையா இதே அன்ப மனசை வந்து நீ கடவுள் மேல வச்சிருந்தேன்னு நீ பக்தியில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அந்த வேசி. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பெயர் வந்து சிந்தாமணி. ஓகேங்களா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் இப்படி பேசினோடனே அவருக்கு வந்து மனசு மாறுது. ஆமா தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அந்த இடத்த விட்டுட்டு நேரா விருந்தாவனத்துக்கு கிளம்பி போறாரு. ஓகேங்களா. விருந்தாவனத்துக்கு போறாரு. போற வழியில வந்து பாத்தீங்கன்னா சில அழகிய பெண்களை பார்த்துட்டு மனசு சஞ்சலமாகுது. அந்த பெண் பின்னாடி போறார். ஓகே. அப்போ வந்து அந்த பெண்மணி வந்து தன் கணவன் கிட்ட வந்து சொல்றாங்க இது மாதிரின்னு அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பான்னு அப்படின்னு கேக்குறாரு. சரி இவர் வைஷ்ணவர் இல்லையா, அவரோட ஆசையை தீர்த்து வையின்னு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ வந்து அன்னைக்கு நைட்டு போறாரு. போனா அவருக்கு வந்து இந்த 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைஷ்ணவருக்கு இப்படி சேவை செய்யணுன்ற மனப்பான்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு தன் மேல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த அம்மா கிட்ட போட்டிருக்க அந்த ஸ்லைடு பின்னு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த முடிக்கெல்லாம் ஒரு ஊசி குத்திப்பாங்க பெண்கள். அதை வாங்கி கேட்கிறாரு. கண்ணை குத்திக்கிறார். அப்ப குருடனா ஆகிட்டு கஷ்டப்பட்டு எப்படியோ விருந்தாவனத்துக்கு போவார். ஓகேவா. சோ அவர் வந்து பாடல்கள் எல்லாம் பாடுவாரு. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாரு ஒரு குட்டி பையனா வந்து. சோ இந்த மாதிரி ஒரு பக்தி மாற்றவங்க எல்லாம் வந்து யார் வேணும்னாலும் பண்ணலாம் இல்லையா. நமக்கு என்ன வேணும், முயற்சி வேணும். ஹரே கிருஷ்ணா. சோ கடவுள் மேல யார் வந்து அனன்ய பக்தி பண்றாங்களோ அதுதான் வந்து சிறந்தது. அனன்ய பக்தி பண்ண முடியலையா அதுக்கு வந்து ஸ்டெப் வைஸ் கொடுத்துருக்காரு. எப்படி ஏடி படியில வந்து முதல் படி 2ஆம் படி அப்படி இருக்கு இல்லையா. சோ சாதனா பக்தி நிலைகள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. சோ நம்ம என்ன பண்ணணும், கடவுள் மேல பக்தி பண்றதுக்கு ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய விதி விதானங்களை பின்பற்றி நம்ம பக்தி பண்ணணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து குரு யார் வேணும்னாலும் ஆகலாம். இந்த வேசி தானே சொல்லிட்டு தவறா நினைக்க தேவையில்லை. அவங்கதான் வந்து இவருடைய பக்திக்கு மாற்றி வச்சதுக்கு ஒரு காரணம் இல்லையா. அப்படி யாரையும் நம்ம அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ண தேவையில்லை. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டார்மெண்ட் ஸ்டேஜ்ல வந்து பக்தி இருக்கும். எப்ப வந்து ஃபுல் ஃபிளரிஷ்ட் ஆகுன்றது நமக்கு தெரியாது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 12வது அத்தியாயம் முடியுது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் பக்தி தொண்டு மூலயமா தான் நம்ம பரிபூர்ண உண்மையை வந்து புரிஞ்சுக்க முடியும். அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், சுய உணர்தல் இருக்கு இல்லையா. அந்த உணர்தல் மூலயமா கடவுளை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இங்க நிறுத்திக்கலாம். ஸோ வாஞ்சா கல்பதருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய். नामाचार्य हरिदास ठाकुर की ஜெய். जगत गुरु श्रील प्रभुपाद की जय ஜெய். श्रीमद् भगवद गीता की जय ஜெய். हरे कृष्णा महामंत्रा की ஜெய். ஜெய். all glories to assembled ஹரே devotees. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. all glories to Guru and Gauranga. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. தேங்க்யூ ஸோ மச். ஓகே. ஸோ நம்ம என் பண்ணிக்கலாம். எல்லாரும் முயற்சி பண்ணுங்க மங்களாரத்துக்கு வர்றதுக்கு. ஓகேங்களா. எஸ் ஓகே மாதாஜி. மாதாஜி. பிரபு. ஓகே. பிரபு வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க பிரபு. எஸ் பிரபு. ஓகே மேம். ஓகே. தேங்க்யூ எவ்ரி